ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देव। கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்கல மாதாஜி. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु वदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। श्रीकृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्तराधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषावानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் நம்ம இன்னைக்கு மீனிங் ஆஃப் த 8th ஸ்லோகம் இல்லையா? எட்டாவது படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே எட்டாவது கிருஷ்ணா படிக்கலாம் மாதாஜி. இல்ல ஒரு நிமிஷம் இருக்கும். நான் ஓகே மாதாஜி. நம்ம இப்போ இந்த லாஸ்ட் ஸ்லோகத்தினுடைய மீனிங் தமிழ்ல வச்சிருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வச்சிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி வாசிங்க. பிருந்தாவனத்தின் ராணியான ராதையே, லலிதாவே, நந்த மகாராஜரின் புதல்வரே, நீங்கள் அனைவரும் எங்கே? ஸ்ரீ கோவர்த்தன மலையில் உள்ளீரா அல்லது யமுனை கரையில் கற்பக மரத்தடியில் உள்ளீரா? நீங்கள் எங்கே உள்ளீர் என்று உரத்த குரலில் வினவியபடி பிருந்தாவனம் முழுவதும் திரிந்து கொண்டிருந்த ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளுக்கும் நான் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை அர்ப்பணிக்கின்றேன். கிருஷ்ண உணர்வை நிறைவேற்றுவதில் இவர்களின் மனோபாவம் அவ்வாறு இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்கே அவர்கள் ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன் அப்படின்னாக்கா, அதாவது பகவானிடத்திலிருந்து பகவானை எப்பொழுதுமே தங்களோடையே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பாவத்தை கொண்டவர்கள் அவர்கள் இல்லையா? சோ ஒரு முறை நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னா, உறவு முறை இறைவனோட நமக்கு அந்த சம்பந்தத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது எப்பொழுதுமே இறைவனை நாம பார்க்க வேண்டும், இறைவனோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த உணர்வு கண்டிப்பாக அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படும். அவர்கள் தூய பக்தி நிலையில இருப்பவர்கள். சோ இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 6 கோஸ்வாமிகளுடைய நிலையும் அதே மாதிரிதான் இல்லையா? அதாவது பரவச நிலை, பிரேமா, இந்த 2 பாவங்களை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். ஏன் சைத்தன்ய மகாபிரபு கூட அவருடைய ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன், கிருஷ்ணரை பார்க்கல அப்படின்னும் பொழுது, ஜெகநாதர் பூரியில அப்படின்னா நான் இந்த பிரபஞ்சத்துல அவதரிச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு பக்தனாக வந்திருக்கேன், இறைவனை என்னால காண முடியவில்லை என்றால் நான் மிகவும் எவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருப்பவன். சோ ஒருவன் உயர்வான நிலையில் இருக்கின்றான் என்றால் அவன் எப்பொழுதுமே இறைவனோடு இருக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறுகின்றான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா யாரு சைத்தன்ய மகாபிரபு எடுத்துரைச்சிருக்கார். நான் இந்த பிரபஞ்ச ஸ்வயம் பகவானே அவர் பக்தன் என்ற ரூபத்திலே வந்திருக்கார். அவர் என்றைக்குமே தான் பகவானுடைய சுரூபம், ராதையினுடைய பாவத்தை கொண்டு வந்திருக்கின்றேன் என்று எப்பொழுதுமே சொன்னது கிடையாது. தான் எப்பொழுதுமே நீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல கூட முதல் ஆதிலீலையில எல்லாம் படிக்கும் பொழுது கூட நீங்க அவரை ஒரு பக்தன் என்ற முறையில மட்டும்தான் அவர் எப்பொழுதுமே தன்னை இது பண்ணிப்பார் இல்லையா? சோ அப்படி அவருடைய அவருடைய நல்ல ஒரு, அதாவது தெய்வீகமான குணங்களினால் அவருக்கு அந்த தெய்வீக ஆற்றல் எல்லாம் உண்டு அப்படிங்கிற ஒரு பாவம் அவ்வாறுதான் எண்ணப்படுகிறது ஒழிய, ஒருத்தர் இறைவனுடைய அவதாரமாக வந்திருந்தாலும் தான் இறைவன் என்று எங்குமே பறைசாற்றிக் கொள்ள மாட்டார்கள்.
இதுதான் உண்மையானவே வந்து இறைவன் என்பதற்கான அறிகுறியே இல்லையா? சோ நாம இந்த மாயாவத கொள்கைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் பிரம்ம நிலை கண்டவுடனே நான் இறைவன், நான் எனக்கே எல்லாம் தெரியும், சில சித்திகளை பெற்றவுடனே நான் எல்லாமே எனக்கு தெரிந்தவன், எல்லாம் அறிந்தவன் அப்படிங்கிற அந்த பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய நிலையை நாம பார்க்கின்றோம் இல்லையா? ஆனா உண்மையிலே யாருக்குமே வந்து முழுமையாக இறைவனை பற்றி தெரியாது இல்லையா? சோ அது அனைத்துமே உணர்தல் மூலியமா தான் வந்து நாம அனுபவிக்க முடியும். சோ இத நாம ஒவ்வொருத்தருமே அவர்களுடைய வாழ்க்கையில வந்து அவர்கள் கொண்ட நம்பிக்கை, இறைவன் தாள் அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை பொறுத்து அவர்கள் வந்து இறைநிலையை வந்து உணர்வதற்கான பிராப்தத்தை பெறுகிறார்கள். சோ இது ஒண்ணுதான் உண்மை. அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு ஏன் ஸ்வயம் கிருஷ்ணரே கூட அவதரிச்சப்போ அவர் எங்கேயுமே தான் வந்து அந்த அதாவது அந்த பரம்பொருள் என்று எப்பொழுதுமே சொன்னதில்லை. சோ யாரு வேணும்னாலும் ஜென்ரலி பாண்டவர்கள் எல்லாமே பிற்காலத்துல என்ன நிகழும் அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாமே வந்து பகவான்கிட்ட கேட்பாங்க, கிருஷ்ணர்கிட்ட கேட்பாங்க. அதற்கு எப்பொழுதுமே அவர் அந்த இறைவன் நினைத்தால், அந்த ஆண்டவன் நினைத்தால் அப்படின்னு தான் பகவான் எப்பவுமே வந்து அட்ரஸ் பண்ணுவார். தான் அந்த இறைவன் என்பதை எப்பொழுதுமே அவர் வந்து எடுத்துரைத்தது கிடையாது. ஆனா அதை எல்லாமே வந்து என்ன வழியில நடக்கணும்ன்றது வந்து அவருக்கு நன்னாவே தெரியும். அவ்வாறே அவர் வந்து அமைதியான முறையில அதாவது சூக்ஷ்ம நிலையில இருந்து கொண்டு அனைத்தையுமே நடத்தி விடுவார். சோ அப்படி அவருடைய ஆனா வெளிப்புறமா பார்க்கும் பொழுது அவர் ஒரு சாதாரண மனிதரை போலதான் தோன்றுவார். ஆனால்தான் அஜ்ஞானத்தில் இருந்தவங்க எல்லாருமே அவரை வந்து ஒரு சாதாரண மனிதனாக நினைத்து ஏளனம் செய்வது இல்லையா? இப்படி எக்ஸாம்பிள் துரியோதனனை பத்தி நான் நிறைய வாட்டி சொல்லினே இருக்கேன் நான் இல்லையா? துரியோதனன் எப்பொழுதுமே வந்து அவரை வந்து தான் கிரேட், இப்ப வந்து பொறாமை கொண்டவர்களுடைய மனநிலை வந்து தத்ரூபமா நம்ம வந்து துரியோதனத்துல பார்க்கலாம். இப்படி பொறாமை இருக்கிறவங்க இறைவனிடத்திலுமே பொறாமை கொள்பவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா துரியோதனனே உதாரணம் தான் இல்லையா? அது எப்படி அப்படின்னா இவங்க இந்த அதாவது போர் புரியறதுக்கு முன்னாடி அர்ஜுனனும் சரி துரியோதனனும் சரி அதாவது சகாயத்தை பெறுவதற்காக கண்ணனிடம் செல்வார்கள். இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ துரியோதனன் வந்து நாம ஏன் அவரை விட குறைவா அப்படின்னா எந்த அளவுக்கு அங்கேயே அந்த பாவத்தை பார்க்கணும். அங்கேயே அவன் இறைவனை வந்து எவ்வளவு அதாவது இறைவனை காட்டிலும் தான் மேன்மையானவன் என்ற உணர்வை அவன் அந்த இடத்துல வெளிப்படுத்திக்கிட்டான் இல்லையா? இந்த அதாவது தற்காலிகமான உலகத்துல தற்காலிகமான உரிமைகளை கொண்ட மனிதர்களுடைய மனோபாவம் இது கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல வந்து பிரபுபாதர் இதை வந்து கண்டம் பண்ணியிருக்காருன்னா ரீசன் அதுதான். ஏன்னா அந்த மாதிரி மனப்பக்குவம் நம்ம அதாவது நிறைய பேர் அஞ்ஞானத்தில் இருந்து கொண்டு இல்லையா மேலும் வந்து இறைவனுடைய உண்மையான நிலையை உணராத அதற்கான பிராப்தத்தை பெறாதவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய அதாவது செயல்கள் அனைத்துமே மேன்மை. இது யோகிகளுக்கிடத்திலுமே உண்டு. யோகிகள் எப்படின்னா அவர்கள் அஷ்ட சித்திகளை வந்து பெற்றிருப்பார்கள். அதெல்லாம் இறைவனுடைய அருளால் பெற்றது என்பதை விட தன்னுடைய தபசால் கிடைச்சது இல்லையா? தான் மேற்கொண்ட தவ வாழ்க்கையால் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு மமதையை வரும். கண்டிப்பா அந்த அகங்காரம் என்பது கண்டிப்பாக ஒரு சில சமயங்களில் வந்து வெளிப்படுத்தப்படும். சோ அந்த சித்திகளை உபயோகப்படுத்தி இங்க இருக்கக்கூடிய அதாவது மனிதர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களும் அவங்களோடு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இல்லையா? அவங்க ஒரு ஆர்கனைசேஷன் டொனேஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. ஒருத்தருக்காக ஃபேவர் பண்றது, பௌதிக லாபத்திற்காக அஷ்ட சித்திகளை என்றைக்குமே நாம பிரயோகிக்கவே கூடாது. இந்த பிரபஞ்ச நன்மைக்காக மட்டும்தான் சித்திகள் பெற்றவர்கள் வந்து உபயோகப்படுத்தணும். சோ அதுதான் மிக மிக தவறான ஒரு செயல். ஒரு யோகியானவன் இதை வந்து உணர வேண்டும். ஆனா என்ன பண்றாங்க, கூட இருக்கிறவங்க வந்து அவங்கள வந்து யோக நிலையில வந்து நிலை பெறுவதற்கு விடுவதே கிடையாது இல்லையா? ஒருத்தர் வந்து நமக்கு வந்து ஃபியூச்சரை பத்தி சொல்லிடுறாங்கப்பா அது பரிதான் நடக்குதுன்னா அவங்கள போய் நம்ம வந்து தலைய சாப்பிட்டு ஏதாவது ஒண்ணு நம்ம இந்த பிரபஞ்சத்து நன்மையில போய் கேட்டுடணும் அப்படின்னு நம்ம உந்துதலோட தான் வாழக்கூடியவர்கள் மனிதர்கள். ஏன்னா அவங்களால அதாவது கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறன் என்பது இல்லாமல் போகின்றது. அதனாலதான் அவர்கள் முன்னரே அதை தெரிஞ்சுட்டு அதுக்காக வந்து வழிமுறைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்கொள்ளணும்ன்றதுக்காக அவங்க வந்து அதையும் தாண்டி சென்று விடணும். அதுக்கு எப்படி பைபாஸ் பண்றது, அதை எதிர்கொள்றதை விட பைபாஸ் பண்றதுதான் பார்ப்பாங்க. தட் இஸ் ஹவ் ஆக்சுவலி இல்லையா? பொருள் அதாவது பௌதீக உலகத்துல பௌதீக சங்கடங்களை வந்து சகித்து கொள்ளக்கூடிய அதாவது சகிப்புத்தன்மை மனிதர்கள்ல கிடையாது. ஆனா உண்மையிலேயே அது எல்லாமே நம்முடைய பாவ விளைவுகள் என்று உணர்ந்தால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த பாவம் வந்து நம்மள
அது ஏத்துக்க வைக்கும். அதை உணர்றதுக்கான வாய்ப்பை நாம ஏற்படுத்திக்கணும் இல்லையா? இப்படி இறைவன் வந்து இப்போ துரியோதனனை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். அங்கிருந்து இப்படி போயிடுச்சு. துரியோதனன் வந்து அந்த தலைமாட்டுல உட்கார்ந்துருப்பான். ஆனா பகவானுடைய உன்னத தன்மை உணர்ந்த அர்ஜுனன் வந்து அவருடைய பாதங்களில் வந்து அமர்ந்திருப்பார் இல்லையா? சோ எழுந்த உடனே அந்த யோக நித்திரையிலிருந்து எழுந்த உடனே கிருஷ்ணர் வந்து முதல்ல பார்த்தனை தான் பார்ப்பார். அதனால முதல்ல அவன் என்ன கேட்கிறாரோ அதை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வழங்குவேன்ட்டு பகவானே சொல்வார். சோ இதன் இவ்வாறு எல்லாம் இருக்கும் பொழுது பிற்காலத்துல அவன் வந்து துரியோதனன் வந்து, ஏன்னா இவங்க உறவு முறையில வந்து அதாவது ஒன்றோடு ஒன்று இருப்பவர்கள், அதனால ஃபேவரிசம் ஆயிடும் அவ்வாறு அப்படின்னு வந்துரும்ன்றதுக்காக வந்து முதல் வாய்ப்பே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கே வழங்கட்டும்னு சொல்வார். இருந்தாலுமே வந்து கண்ணன் விடுவதே கிடையாது. சோ இதுதான் டெய்லி நான் எப்படி நடந்துட்டு இருந்தனோ அது மட்டும்தான் செய்ய முடியும். அங்கே அவருக்கு தெரியும் துரியோதனன் தலைமாட்டுல உட்கார்ந்து இருக்காருன்றது கண்டிப்பா தெரியும். சோ இருந்தாலும் அவர் வந்து எழும்பொழுது பார்த்தனை பார்த்ததே தான் அவர் வந்து சொல்வார். அப்புறம் பார்த்தனைக்கே அந்த வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. அப்ப பகவானை மட்டுமே எனக்கு போரும்னு பார்த்தன் கேட்பான். அப்போ உள்ளுக்குள்ள துரியோதனன் நினைப்பான், இவன் வந்து புத்தி கெட்டவன். சோ எவ்வளவு படைகள் வேணும், போருக்கு போகும்போது படை தானே முக்கியம், நிராயுத பாணியா இருக்கக்கூடிய கண்ணனை வச்சுட்டு இவன் என்ன பண்ண போறான் அப்படின்னா, அங்கே இறைவனுடைய நிலை இறைவன் இருந்தால் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற அந்த ஞானமே அற்ற நிலையில் யாரு துரியோதனன் இருக்கின்றான் இல்லையா? யோசிக்கிறதே கிடையாது அவனுக்கு, அஞ்ஞானம் இல்லையா? சோ இந்த பக்கம் இறைவன் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பாண்டவர்களுக்குத்தான் வரும்ன்றத வந்து, அதாவது அதுதான் நியதி கூட. எந்த இடத்துல இறைவன் இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து நன்மைகள் நல்ல இதெல்லாமே நடக்கும். ஆனால் பாண்டவர்கள் கூட வந்து அவரை வந்து இறைவன் அதனால் இருக்கணும்ல, அவர்கள் அவரிடத்தில் சமர்ப்பணம் கொண்டார்கள். சோ மேலும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு சமமாக அவரை வந்து பாவித்தார்கள். ஏன்னா உண்மையிலே அவரை அவ்வாறு அவர்கள் உணரவே இல்லை. பகவான் நம்மளோடு இருந்தா, அதாவது கிருஷ்ணர் நம்மளோட இருந்தா நமக்கு வழிநடத்துதல் என்பது கிடைக்கும், அவ்வளவு போரும். அதை கொண்டு நாம வந்து யுத்தத்தை நடத்தலாம். வெற்றி தோல்வி என்பது எப்படி இருக்குன்றது யுத்த காலத்துல மட்டும்தான் நிர்ணயிக்க முடியும் இல்லையா? யுத்தம் வந்து எப்பவுமே ஒருத்தரை ஒரு போக்குல மட்டும் போகவே போகாது. எந்த சூழ்நிலையிலுமே அது வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. சோ ஆனா நம்மளோட கிருஷ்ணர் இருந்தா கண்டிப்பா நம்மளால வந்து நல்ல வழியில வந்து யுத்தத்தை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை கொண்டுதான் பார்த்தனா பாரு கேட்டான். அப்படின்னா கிருஷ்ணருக்கு கொடுத்திருந்த உயர்வான ஸ்தானம் என்பதை இந்த இடத்துல நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆனா அதே துரியோதனன் வந்து பொறாமை கொண்டவன். கிருஷ்ணன் தூது வந்தப்ப கூட அவரை வந்து கிருஷ்ணரையுமே நம்ம காலாகிரகத்துல அடைச்சு விட்டா பாண்டவர்கள் தரப்புல யாருமே கிடையாது அப்படின்னா அவனுடைய அந்த எந்த அளவுக்கு அவனுடைய அஞ்ஞானம் இருக்கின்றது என்பதை நாம் இந்த இடத்துல கண்டிப்பா நோக்க வேண்டும் இல்லையா? சோ பக்தனுக்கு இறைவன் மட்டும் இருந்தால் போதும், மிச்சம் எல்லாமே வந்து நன்மை தீமையானாலும் அவன் ஏற்றுக்கொள்கின்றான். ஆனா மனிதன் தன்னையே நம்பிக்கொண்டு தான் உயர்வான ஸ்தானம், இறைவனுக்கு சமமாகவோ இல்லை இறைவனை காட்டிலும் நான் மிகவும் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை கொண்டவனோ வந்து அஞ்ஞானத்தில் உழண்டுகின்றான். இதற்கு முழு உதாரணமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம துரியோதனன் தான் இல்லையா? அவனுடைய செயல்கள் காலாகிரகத்துல பட்டாரா கிருஷ்ணரு இல்லவே இல்லை இல்லையா? சோ அவன் உடைய இறுதி நிலையை வந்து அவனுக்கு உணர்த்தினார் அந்த திருஷ்டி. அது அப்படின்னு அந்த மாயையை யோக மாயையினால் வந்து அவனுடைய அதாவது இறுதியில் அவன் எவ்வாறு மரணம் எய்துவான் என்பதை வந்து அந்த காட்சியை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார் இல்லையா? சோ அப்போ துரியோதனனை வந்து எழுந்து நிற்பான் அந்த கனவுல இருந்து கூட எழுந்து. சோ என் மீதே மாயையை பிரயோகித்தாய் அப்படின்னு சொல்லிட்டு, மாயக்கண்ணன் என்று சொன்னதை நான் கேட்டிருக்கேன், ஆனா நீ என் மீதே மாயையை பிரயோகித்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவனுடைய ஃபியூச்சர் தான் அதுன்றத வந்து அந்த சமயத்திலயுமே அவனால் அதை உணர முடியவில்லை, இருந்தும் பகவான் எடுத்துரைத்து இல்லையா? சோ இப்படி நம்ம பக்தர்கள் தூய பக்தர்களுடைய நிலை, அஜ்ஞானத்தில் இருப்பவர்களுடைய நிலை, இருவருடைய நிலையை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க தூய பக்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த 6 ஷட்கோ சுவாமிகள், அதாவது பகவானுடைய பிரிவினை எனக்கூடிய அவங்களுக்கு வந்து பகவானுடைய செப்பரேஷன் இருந்தாலுமே எப்பொழுதுமே அவரை எண்ணி அந்த ஆனந்தம் படக்கூடிய அந்த நிலையை அடைகிறார்கள். அதனால அந்த பிரிவு என்பது மேன்மையான பிரிவு. சோ அதே நாம வந்து வாழ்க்கையில பௌதிக இடத்துல இருந்து நம்ம ஒருத்தர் பிரியணும்னா அது வந்து துக்கமாகத்தான் இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம வீட்லயே வந்து நம்ம தாய் தந்தையோ யாரோ ஒருத்தர் மரணித்து விட்டால் அப்ப நம்ம என்ன ஆகுறது நமக்கு? அதுவும் அவர்கள் வாழ வேண்டிய காலத்தில் நம்மளை
நாம இழக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்தால் இல்லையா, சிறு பிராயத்துல சில பேருக்கு வந்து கை குழந்தையா இருக்கும் பொழுது கூட கணவனை இறக்க வேண்டியது இல்ல, மனைவி இறக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் இல்லையா. அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த குழந்தைக்கு வந்து தாயோ தந்தையோ இல்லாமல் கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ இல்லாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை வந்து டைஜஷன் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப கடினமான சூழ்நிலை இல்லையா. அது ஏன்னா வி ஆல்வேஸ் see the பிசிக்கல், அதாவது பாடிலி இதுல இருந்து தான் நம்ம பாக்குறோம் இல்லையா. பௌதீக தேவைகளுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இல்லையா, அந்த குழந்தை எப்படி வளர்ப்பாங்க, அந்த குழந்தை எப்படி வளரும், நாளைக்கு அதுக்கு அன்பு செலுத்துறவர் யார், இப்படி இதெல்லாம் இதெல்லாம் தேவையானதுதான். ஆனா நம்முடைய நோக்கம் முழுவதுமே வந்து எதுன்னு இருக்கும், ஒன்லி அந்த பௌதீகம் இல்லையா. அப்போ அந்த கடமைகளை முழுமையா நடத்துறதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய துக்கமாக பெரிய இழப்பாக இருக்கும் இல்லையா. ஆனா இந்த இடத்துல பகவான் நம்மளோட இல்லை என்ற அந்த பிரிவு வந்து இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மேன்மையான ஒரு உணர்வை அவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த செப்பரேஷன் வேற, இந்த செப்பரேஷன் வேற இல்லையா. ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்லயே வேறதான், ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் வந்து அதாவது ஆன்மீக தளத்திலே வேறதான். இது வந்து நமக்கு வந்து மேன்மையான ஒரு அதாவது அன்பு மற்றும் உணர்வு, இறுதியில இறைவனை வந்து நாம அடையக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுப்போம். இங்கே பௌதீக சங்கடங்களை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். அதனால நம்ம வருத்தம் தோய்ந்த நிலையில மட்டும்தான் நம்மளால இருக்க முடியும். இந்த 2 நிலைகளை பற்றி பார்க்கணும். சோ இப்போ இங்கே பார்க்கும் பொழுது இதே நிலை வந்து ஒரு பக்தனாக இருந்தால் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கும் இல்லையா. ஒரு பக்தனோ பக்தையா இருந்தால் இது நம்ம மரணம் என்பது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். யாருக்கு மரணம் எப்பொழுது நிகழும் என்பது நமக்கு தெரியாது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு வேண்டும் என்ற பண்பை வந்து வளர்த்திருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட சூழல்ல கூட தன்னுடைய பிள்ளைய வந்து லைஃப் பார்ட்னர் ஒருத்தர் இல்லாமல் போனால் கூட அவங்கள வந்து நல்லபடியா வளர்க்கணும்ன்ற பொறுப்பை எடுத்து அவங்க வந்து நல்ல விதத்துல எடுத்துட்டு போவாங்க. சோ இந்த ஒரு பக்குவம் தான் நமக்கு கண்டிப்பாக தேவை. வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை ஆன பிறகு ஒருவர் எப்பொழுது மரணிக்க வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு ஆல்ரெடி. இங்க வந்த பிறகே, அதாவது கருவில ஜெனிக்கும் பொழுதே நம்முடைய மரணம் எப்பொழுது என்று, எங்கே எப்பொழுது என்று ஆல்ரெடி உண்டு. சோ இந்த ஒரு உண்மையை நாம புரிஞ்சுக்க நினைச்சா இங்க பிசிக்கலி நம்மளை விட்டு பிரிஞ்சவங்களை பார்த்து நாம கண்டிப்பா வந்து பிரிவினையாக நாம நினைக்க மாட்டோம். சோ அந்த ஒரு அதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு வந்து சுலபமா வந்து நம்மள முயற்சி பண்ணுவோம். இறைவன் தாள் பணிந்து, இறைவனிடத்துல பணிந்து இந்த காரியத்தை வந்து நல்லபடியா நான் வந்து இந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்து நல்ல ஒரு நிலைய வந்து எடுத்துட்டு வர்றதுக்கு உன்னுடைய கருணை வேண்டும் அப்படிங்கிற அந்த பாவனை கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட பக்குவம் தான் ஒவ்வொரு உயிர் வாழியுமே அடையணும். இங்கே நாம எதையும் எடுத்துக்கொண்டு வரவில்லை, எதையும் எடுத்து செல்வதும் இல்லை. இடைப்பட்ட காலத்தில் இறைவனுடைய வஸ்துக்களைத்தான் நாம இங்க உபயோகிக்கிறோம் அப்படிங்கிற அந்த தாத்பரியத்தை வந்து நாம புரிய ஆரம்பிச்சோம். ஓகே, அப்போ இந்த பௌதீகத்திலேயே நம் செயல்படும் பொழுது கூட பக்குவமோடு நம்மளால செயல்பட முடியும். ஆனால் இந்த பக்குவமற்ற நிலையில் நாம பிரிவு எனக்கூடிய அந்த வேதனையை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கோமே ஒழிய நம்மளால அந்த சூழ்நிலைக்கான அதாவது தீர்வை வந்து நம்மளால காண முடியாது. ஓகே, இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். சோ இந்த இடத்துல 6 கோஸ்வாமிகளுமே தேடுறாங்க பிரிவினை எனக்கூடிய பகவான்ல இருந்து நாம அவர் எப்பவுமே பார்த்துட்டே இருக்கக்கூடிய அந்த நிலைதான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஆனா சற்று அவருடைய அந்த அவங்களால பார்க்க முடியலையே என்ற அந்த பாவமும் பிரேமையும் கொண்டு அவர்கள் வந்து இறைவனை வந்து பக்தி செய்யும் பொழுது இறைவனை நோக்காவிடில் அவர்கள் எங்கே நம்ம அதாவது ராதாராணி எங்கே, நந்தனுடைய மகன் எங்கே, லலிதா அஷ்ட சகிகள் எங்கே, எல்லாருமே அதாவது கல்பவருஷ மரத்துக்கு கீழே இல்லையா, கோவர்தனகிரி கிட்ட இருக்கக்கூடிய கல்பவருஷ மரக்கீழே இருக்காங்களா, சோ இந்த காடு யமுனை நதிக்கடை ஓரத்துல இருக்காங்களா, இப்படி எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறது. அப்படின்னா அவங்க அந்த பக்தி பரவச நிலையில பகவானோட சம்பந்தத்தை இவ்வாறு ஏற்படுத்தி கொள்கிறார். இதை நாம இந்த பொசிஷனை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ அவ்வாறு அவர்கள் அந்த உணர்வு கொண்டு அங்க உண்மையிலேயே செப்பரேஷனா இருக்கு. நம்ம அதாவது பிசிக்கல் செப்பரேஷன் தான் இருக்குமே தவிர மனதளவுல எப்பொழுதுமே இறைவனோட அவர்கள் இணைந்திருக்கிறார்கள் இல்லையா. அதனால அந்த பிரிவு என்பது அவர்களுக்கு அதாவது ஆனந்தத்தை மட்டும்தான் கொடுக்கும். வெளியில இருக்கக்கூடிய அந்த பாவம் வந்து நமக்கு வந்து துக்கம் போல காட்சி அளிக்கலாம். கண்ணுல தாரையா தண்ணி வரலாம் இல்லையா, எல்லாமே வரலாம். ஆனா உண்மையிலே அது துக்கம் அன்று.
ஆனந்தத்தினுடைய எல்லை ஆக்சுவலி. அந்த பேரானந்தத்தை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த 6 கோஸ்வாமிகளுடைய பாதங்களில் நான் சரணாகதி அடைகின்றேன் என்று சொல்லிட்டு யார் இந்த இடத்துல சொல்றது? ஸ்ரீனிவாச ஆச்சாரியார் சொல்றார். திஸ் ஆல் ஹையர் ரியலைசேஷன்ஸ் ஆக்சுவலி. இந்த பாவங்கள் எல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கிறதுக்கு இட்ஸ் கிரேட் திங் ஆக்சுவலி. இந்த மாதிரி எல்லாம் நம்ம உணர்ந்து எழுதுறது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ஓகே, இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு வாட்டி பாடிடுவோம். என்னோட சேர்ந்து நீங்க எல்லாரும் பாடுங்க முழுசா. ஓகே. கிருஷ்ணோ கீர்த்தன கான நர்த்தன பரௌ. பாடலீங்களா யாரும்? பிரேமாம்புதாம்போ நிதி தீர தீர ஜன பிரிய चैतन्य कृपा वंदे रूप जीव गोपाल नाना संदर्भ संस्थापकौ मान्यौ राधा कृष्ण पदारविंद वंदे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ श्री गौरवनामवर्धनविन्दौ श्रद्धासंविद्धौ गोविन्दगानामृतैः आनन्दामृतिवर्धनैः विमुनौ कैवल्यनिस्तारकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ व्यक्तागो नमशेषमण्डलपति तेनिं सदा भूत्वादीन गणेश करुणया कौपीन कन्दास्थितौ गोपी कल्लोलमस्मौ मुहुर् वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ कोकिलहंसमारसना मङ्गिमानां मयूराकुले वृंदावने राधा कृष्ण महर्षि संप्रभजतौ जीवार्तदौ यौमुदा वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ निद्राहारविहारकार्जितौ सत्यन्तदीनौ जयौ
राधा कृष्ण गुणास्तेर्मधुरिमा नन्देन सम्मोहितौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ राधा कुन्दतनया वीरे चवं वटे प्रेमोन्मादवसदशेषदशया रस्तौ रमन्तौ सदा गायन्तौ सदा हरेर्गुणवरम् भावाभिभूतौ मुदा वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ ये राधवृजादेवी चरन्ते ये नन्दसूनोऽपा श्रीगोवर्धन ललितकपालवदने कालिन्दी वाणी कुता घोषन्तौ विधिसर्वतो व्रजपुरे महाविह्वलौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ वन्दे रूप सनातनौ रघुयुगौ जीव गोपालकौ हरे कृष्णा हरे ஆமா இப்போ புதுசா வேற பாடல் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 நாளா நான் கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியல. லெட் மீ செக். நாளைக்கு நாம இதே ஒரு வாட்டி பாடிடுவோம். அதுக்கப்புறம் வேணா நானு அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நானு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த हरे அருமையான कृष्णा माताजी माताजी गुरु அது ஒரு தடவை பாடலாம் நாளைக்கு பாடலாம். நாளைக்கு பாடலாம். குருதேவ் நேத்தே நான் சொன்னேன் மாதாஜி. அது குருதேவ் பாடி அனுப்புறீங்க மாதாஜி. ஆமா பண்றேன் மாதாஜி. சாரி எக்ஸ்ட்ரீம்லி, நீங்க இவ்வளவு தூரம் கேக்குறீங்க, என்னாலதான் பண்ண முடியல. ஒரு நிமிஷம், அது அந்த ராகம் மட்டும் இன்னும் இது ஆக மாட்டேங்குது. நான் இப்ப பாடுறேன். அது என்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுது, ஆனா हरे कृष्णा हरे कृष्णा गुरुदेव कृपा बिंदु दिया कोरे दासे त्रिनपे कहती ही ना। गुरुदेव कृपा बिंदु दिया कोरे दासे त्रिनपे कहती ही ना। सकल सहने बल दिया कोरो निज माने स्पिराहिना। सकल सहने बल दिया कोरो निज माने स्पिराहिना। गुरुदेव कृपा बिंदु दिया कोरे दासे त्रिनपे कहती ही ना। सकले सम्मान करते सहती देहना तो जाता जाता। सकल सम्मान करते सहती देहना तो जाता जाता। तभी तो गायबो हरिनाम सुखे अपराध हाय बेन हटा। तभी तो गायबो हरिनाम सुखे अपराध हाय बे हटा। गुरुदेव कृपा बिंदु दिया कोरे दासे त्रिनपे कहती ही ना। कभी है ही ना कृपा लबिया है जाना
कृतहर्ता होइबे नाता कबहे नो कृपा लबिया है जाना कृतहर्ता होइबे नाता शकति बुद्धिहीना अमिहाति दीना कोरमोरे आत्मा सता सकति बुद्धिहीना अमिहाति दीना कोरमोरे आत्मा सता गुरुदेव कृपा बिंदु दिया कोरयै दासे ऋणपे काहाति हीना जोग्याते विचारे किछु नाही पाई तुमरा करुणा सारा जोग्याते विचारे किछु नाही पाई तुमरा करुणा सारा करुणा ना होइले कांदिया कांदिया प्राण ना रही बोहारा करुणा ना होइले कांदिया कांदिया प्राण ना रही बोहारा गुरुदेव कृपा बिंदु दिया कोरयै दासे त्रिनपे काहाति हीना हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இதுல வந்து தமிழுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு மாதாஜி. அதனால இந்த இங்கிலீஷ்ல இதையும் கொஞ்சம் போட சொல்லுங்க மாதாஜி. சரி, மணிமேகலை மாதாஜி இங்கிலீஷும் தமிழையும் கொஞ்சம் போட்டு விட்டுருவோம். புக்ல கொஞ்சம் நீங்க சொல்ற அந்த ப்ரொனன்சியேஷனுக்கும் இதுக்கும் தமிழ்ல சரியா வரல மாதாஜி. அது பிரிச்சுக்கணும், அவ்வளவுதான் வரும். ஆனா அதை நம்ம உன்னிப்பா கவனிச்சு பிரிச்சுக்கணும், அவ்வளவுதான். இதுல கரண் இருக்கு, அதுல கோரம்னு சொல்றோம். அந்த மாதிரி அது வரும்போது அந்த டியூனுக்கு அதுக்கு கொஞ்சம் சரி வராது. ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. இந்த ரெண்டு பாட்டையுமே நீங்க டெய்லி 11 மணிக்கு பாடணும், சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து 10:30 மணிக்கு நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம். நாளையில இருந்து காலையில 6:15 மணிக்கு வந்து கிளாஸ் இல்லைன்னா நான் 6:15 மணிக்கு வந்துருவேன், இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகும். ஓகே, ஸோ நாளைக்கு எனக்கு கிளாஸ் இருக்கு. ஐ ட்ரை டு ஃபினிஷ் ஒன் ஸ்லோகா அண்ட் கம். அங்க 5:45 கிளாஸ் முடிச்சுட்டு வரேன் நான். ஓகே, ஸோ நம்ம இங்க 6:15க்கு ஷார்ப்பா நம்ம 6:15 to 6:45 சைத்தன்ய சரிதாமிர்தம் எடுத்துட்டு 6:45ல இருந்து நாம until ராதிகா மாதாஜி ரெஸ்யூம்ஸ் பேக், அது வரைக்கும் நாம we will take up சைத்தன்ய சரிதாமிர்தம் கிளாஸ் in the morning only. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, எனிவே நம்ம 8 மணி வரைக்குமே வாசிக்கிறோம் இல்லையா பாகவதம். அதனால அது நம்ம காலையிலேயே வந்து இதை வந்து அகாமடேட் பண்ணிக்கலாம். நீங்க எதெல்லாம் வந்து பாடல்கள் ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து நீங்க 11 மணிக்கு 10:30 மணி கிளாஸ்ல நீங்க பண்ணுங்க. ஒருவேளை அந்த சமயத்துல நான் ஃப்ரீயா இருந்தா வந்து ஒரு பாடலையும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, பேஸ்ட் ஆன் மை அவைலபிலிட்டி டைம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த குருதேவ் சொல்லி கொடுங்க மாதாஜி நல்லா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஃபைன், நான் அது நெக்ஸ்ட் அதே சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மத்து கண்டிப்பா சொல்லுங்க. இது இன்னைக்கு யார் வாசிக்கணும்? ஜானகிராமன் பிரபு, ஜெயமகாலட்சுமி மாதாஜி, பி விஜயகுமாரி. ஜெயமகாலட்சுமி மாதாஜி ஜெய். ஓகே ஃபைன். நாவிதாமேஹ தேவானாம் லேஹனம் வயம் அன்ப அபிஹி யன்னா கிருஹநந்தி பாகான் ஸ்வான்யே தேவ கர்ம சாக்ஷினஹ. வாசி. हरे कृष्ण माताजी। नाभिता मेघ देवानां केरणं वयम् अन्वपि यन्न गृह्णन्ति भागान् स्वान्ये देवा कर्म साक्षिणः. நான் இல்லை விதாம கண்டுகொள்ள இக இது தொடர்பாக தேவானாம் தேவர்களின் ஹேளனம் அவமரியாதை
புறக்கணிப்பு. பயம் நாங்கள், அணு ஓரணுவும், அபி கூட, எத் ஏனென்றால், அதில், ந இல்லை, கிருஹ்ணந்தி ஏற்றுக்கொள்ள, பாகான் பங்கு, ஸ்வான் சொந்த, ஏ யாவர், தேவா தேவர்கள், கர்ம சாட்சினக வேள்வியை காணும் காட்சிகள், வேள்வியை காணும் சாட்சிகள். மொழிபெயர்ப்பு பொருளை எழுதியவர் தெய்வத்திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். அன்பிற்குரிய அரசனே, தேவர்கள் புறக்கணிக்கப்பட்டதாகவோ அல்லது அவமதிக்கப்பட்டதாகவோ கருதுவதற்கு எந்தவித காரணத்தையும் நாங்கள் காணவில்லை. ஆயினும் வேள்விக்கு சாட்சியாக விளங்க வேண்டிய தேவர்கள் ஏனோ தங்கள் பாகங்களை பெறுவதற்கு மறுக்கின்றனர். இது ஏன் என்று எங்களுக்கும் தெரியவில்லை. பொருளுரை. வேள்வியை நடத்தும் புரோகிதர்கள் ஏதேனும் தவறு செய்தால் தேவர்கள் தங்களுக்குரிய ஆவிர்வாகத்தினை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பக்தி தொண்டில் இதுபோன்று செய்யப்படும் தவறுகள் சேவா அபராதம் என்று அறியப்படுகின்றன. ராதாவையும் கிருஷ்ணரையும் கோவிலில் வைத்து வழிபடும் பக்தர்களும் தங்கள் தொண்டில் இது போன்ற குற்றங்கள் நேராவண்ணம் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். இது போன்ற குற்றங்கள் என்னவென்று பக்தி ரசாமிருத சின்னம் என்றும் நூலில் விளக்கப்பட்டிருக்கின்றது. வழிபாட்டினை குறைவர செய்ய வேண்டுமே என்று கவலைப்படாது திருமூர்த்தங்களுக்கு செய்யப்படும் சேவையை உப்புக்காக நாம் செய்தால் ராதா கிருஷ்ணா மூர்த்தமானது பக்தர் அல்லாதவர்களினால் செய்யப்படும் இது போன்ற பூஜைகளை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வதில்லை. பக்தர்கள் அதனால் பூஜை செய்யும் பொழுது தங்கள் மனம் போன போக்கில் எல்லாம் செயல்படக்கூடாது. மாறாக தூய்மைக்குரிய ஒழுங்குமுறை விதிகளை முறையாக கடைபிடித்தால் அவர்கள் செய்யும் வழிபாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. मैत्रेय उवाच अंगो ध्वजवस श्रुत्वा यजमान सुदूर्मनाः तत्पृष्टुं वयसृजत् वासं सदश्यां स तत् अनुज्ञायाः. यस वासि. हरे कृष्ण माताजी. मैत्रेय उवाच अंगो ध्वजवस श्रुत्वा यजमान सुदूर्मनाः तत्पृष्टुं वयसृजत् वासं सदस्यां स तत् अनुज्ञया. மைத்ரேய உவாச்ச. மைத்ரேய மாமுனிவர் கூறினார், அங்க மன்னர் அங்கன், துஜவச்ச அந்தணர்களின் வார்த்தைகள், ஸ்ருத்வா கேட்ட பிறகு, எஜமான வேள்வித் தலைவன், சுதுர்மனா மிகுந்த பணவருத்தமுற்று, தத் அதை பற்றி, பிரஷ்டும் கேட்டறிய வேண்டுமென்று, வியஸ்ருஜத் வாசம் அவர் கேட்டார், சதன்யான் புரோகிதர்களுக்கு, தத் அவர்கள், அனுஜயா அனுமதி பெற்று. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மைத்ரேயர் கூறினார், புரோகிதர்களின் வார்த்தைகளை கேட்ட மன்னர் அங்கன் மிகுந்த மனத்துயர் கொண்டார். அவர் தன் அமைதியை கலைத்து புரோகிதர்களிடம் அனுமதி பெற்று வேள்விச்சாலையில் குழுமியிருந்த அனைத்து புரோகிதரிடமும் கேட்கலானார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஜானகிராமன் பிரபுஜி வாசிங்க. नागच्छन्ति आहुदा देवा नागृह्णन्ति गृहाणिह सदसस्पदयो पृदाः किम् अवत्यं मया कृतम्. ஹரே கிருஷ்ண மாதா. அடுத்தது வாசிக்கிறேன். ஓகே, ஃபைன். ஆச்சு சார். தென் யார் வாசிக்கிறது இப்போ? சிலபதி மாதாஜி. பத்மா மாதாஜி. ஓகே, பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க வாசிங்க. நாகச்சந்தி ஆஹுதா தேவா ந கிருஹணந்தி கிரகாண்யிக சதஸ்பதயோ ப்ருதக் கிம் அவத்யம் மயா கிருதம். நான் இல்லை, ஆகச்சந்தி வருவதற்கு, ஆகுதா அழைத்தும், தேவா தேவர்கள் நான் இல்லை, கிரகணந்தி ஏற்றுக்கொள்ள, இக வேள்வியில், சதச பதய மரியாதைக்குரிய புரோகிதர்களே, பிருத்து அருள் கூர்ந்து கூறுவீர், கிம் என்ன, அவத்தியம் குற்றம், மயா என்னால், கிருத்தம் செய்யப்பட்டது. மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. புரோகிதருக்குரிய மரியாதையுடன் மன்னர் அங்கன் கேட்கலானார், மரியாதைக்குரிய அந்தணர்களே, நான் என்ன குற்றம் செய்வேன் என்பதை அருள் கூர்ந்து உரைப்பீராக. முறையாக அழைத்தும் கூட தேவர்கள் இவ்வேள்வியில் கலந்து கொள்ளவோ அல்லது அவர்கள் ஆவிர்வாகத்தினை பெறவோ மறுத்துள்ளனர் என்று. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வாசிங்க பிரபு, ஒரு நிமிஷம்.
सदसस्पदय ऊचुः नरदेवः भवदो नागं वन्मनाक्सिदम् अस्ति एकं प्राक्तनम् अगं यत् इहेतृत्वम् अप्रजः. हरे कृष्ण माताजी। सदसस् पदय ऊसुः नरदेवेह भवदो नाहं तावान् मनाक्सिदम् अस्ति ஏகம் பிராப்தம் அகம் யத் ஏத்ருத்தவம் அப்ரஜா. தலைமை புரோகிதர் கூறினார், ஓ அரசனே, இப்பிறப்பில் நீ மனதினால் கூட எவ்வித பாவமும் செய்வதில்லை. ஆகையினால் எந்த நிலையிலும் நீ குற்றவாளி இல்லை. ஆனால் உனது சென்ற பிறவியில் நீ பாவம் செய்திருப்பாய் என்று நாங்கள் கருதுகிறோம். அதன் காரணமாகவே உன்னிடம் இத்தனை நற்குணங்கள் இருந்தும் உனக்கு ஒரு புத்திரன் இல்லாது போயிற்று என்றார். திருமணத்தின் நோக்கம் என்பதே அதன் மூலம் ஒரு மைந்தனை பெற்று அதன் மூலம் அவன் தந்தையோ அல்லது முன்னோர்களோ நரகத்தில் இருந்தால் அவர்கள் மீட்க வேண்டும் என்பதே. அதனால்தான் சாணிக்கிய பண்டிதர் புத்திரஹீனம் கிரகம் சூன்யம் கூறுகிறார். அதாவது புத்திரனில்லாத வாழ்க்கை வெறுக்கத்தக்கதாகும் என்றும், இப்பிறவியில் மன்னர் அங்கம் மிகவும் புனிதமானவர்தான் ஆயினும் அவரது முற்பிறவியில் அவர் செய்த பாவத்தின் விளைவினால் அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லாது போயிற்று. இதன் முடிவு என்னவென்றால், முற்பிறவில் ஒருவன் செய்த பாவத்தின் விளைவே பிறப்பில் அவன் புத்திரன் இல்லாது இருப்பது என்பதாகும். ஹரே கிருஷ்ண மலை வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ், திலகுதி மாதாஜி வாசிங்கோ. ததா சாதயா பத்ரம் தே ஆத்மனம் சுப்ரஜம் நிருபஹ இஷ்டஸ்தே புத்திர காமஸ்ய புத்திரம் தாஷ்யதி யஜ்ஞாபுக். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. तदा स्वादय पत्रं ते आत्मानं सुप्रजं नृप इष्टस्ते पुत्रकामस्य पुत्रं दास्यति यज्ञाभुक्. ததா ஆகையினால், சாதைய பெறுவதற்குரிய வேள்வியினை செய், பத்திரம் மங்களம், தே உனக்கு, ஆத்மானம் உனக்கு சொந்தமாக, சுப்ரஜம் நன்மைந்தன், நிருப ஓ அரசனே, இஷ்ட வழிபட்டு, தே உன்னால், புத்திரகாமஸ்ய புதல்வனை பெறுவதற்குரிய புத்திரகாமேஷ்டி யாகம், புத்திரம் ஒரு புத்திரன், தாசியதி அவர் அருள்வார், யஜ்ஞாபுக் வேள்விகளின் நாயகரான பகவான். மொழிபெயர்ப்பு. ஓ மன்னனே, அனைத்து மங்களங்களும் உனக்கு உண்டாவதாக. உனக்கு புதல்வன் இல்லை. ஆகவே நீ பரமபுருஷ பகவானை ஒரு மைந்தன் அருளுமாறு துதித்து புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தால் வேள்விகளின் நாயகனாக முழுமுதற் கடவுள் உனது விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான ஸ்லோகங்கள் இல்லையா? அடுத்து இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் வாசிச்சிடலாம். 33. ததா ஸ்வபாகதேயானி கிரஹஷ்யந்தி திவௌகசஹ யத் யஜ்ஞா புருஷ சாக்ஷாத் அவத்யாயா ஹரிர்வ்ருதஹ. புஷ்ப மாதாஜி படிச்சு. புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததா ஸ்வபாகனே தேயானே கிரஹிஷ்யந்தி திவௌகசஹ யத் யஜ்ஞா புருஷ சாட்சாத் அவத்யாய ஹரிர்வ்ருதஹ. ததா அதன்மேல், ஸ்வபாக தேயானே வேள்வியில் அவருக்கு உரிய அவர் பாகத்தினை, கிரஹிஷ்யந்தி ஏற்றுக்கொள்வர், திவ ஓகசக அனைத்து தேவர்களும், எதை ஏனென்றால் யக்ஞ புருஷ அனைத்து வேள்விகளின் நாயகன், சாட்சாத் நேரடியாக, அவத்யாய ஒரு மைந்தனை பெறும் நோக்கத்திற்காக, ஹரிஹி முழுமுதற் கடவுள், விருதக அழைக்கப்படுவர். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. அனைத்து வேள்விகளுக்கும் நாயகனாக விளங்கும் முழுமுதற் கடவுளான ஹரி உனக்கு ஒரு புதல்வன் வேண்டும் என்பதற்காக அழைக்கப்பட்டார் என்றால், அனைத்து தேவர்களும் அவருடன் சேர்ந்து வந்து வேள்வியில் அவருக்குரிய அவிர்வாகத்தினை பெற்றுக்கொள்வர். பொருளுரை. ஒரு வேள்வியானது எப்போது செயல்பட்டாலும் அவ்வேள்வி அனைத்து வேள்வியின் பலன்களையும் அனுபவிக்கும் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காகவே செய்யப்படுகிறது. மேலும் பகவான் விஷ்ணு அவ்வேள்வி சாலையில் தோன்றுவதற்கு சம்மதித்தார் என்றால், தம் தலைவரை தொடர்ந்து அனைத்து தேவர்களும் தாமாகவே அங்கு வந்து வேள்விகளில்
அர்ப்பணிக்கப்படும் தமக்குரிய அவிர்வாகத்தினையும் பெற்றுக்கொள்வர். இதன் முடிவு என்னவென்றால், வேள்வியானது பகவான் விஷ்ணுவுக்காக செய்யப்படுகிறதே ஒழிய பிற தேவர்களுக்காக அன்று என்பதாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. யக்னேஸ்வரரே அவர்தான் இல்லையா? அவருக்காகத்தான் இந்த வேள்விகள் வந்து நடத்தப்படுகிறது. நா விதாமேஹ தேவானம் ஏஹனம் பயம் அன்ப அபிஹி என்னா கிருஹந்தி பாகான் ஸ்வன்யே தேவதா கர்ம சாட்சினஹ. சோ இப்போ தேவர்கள் வந்து இது ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு. நமக்கு ஒரு சாராம்சமா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கூட, இப்போ அங்கன் வந்து ஒரு வேள்வியை வந்து நடத்துறான். அந்த வேள்வியில இருக்கக்கூடிய அபிர்பாகங்கள் வந்து அக்னி தேவனுக்கு வந்து அந்த நெய் ஊற்றி அந்த அந்த ஜுவாலை வந்து அக்னிக்கு தான் அர்ப்பணிக்கப்படுகிறது இல்லையா? பிற வஸ்துக்கள் எல்லாமே நம்ம போடுறோம் இல்லையா? அதெல்லாமே ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு தேவதைக்குமே அந்த யக்னத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அதிபதிகளா இருக்கக்கூடிய தேவர்களுக்கு அது போய் சேர்க்கிறது. ஈவன் பிரம்மருக்கும் ஒரு பங்கு உண்டு, சிவபெருமானுக்கும் ஒரு அவிர்வாகம் உண்டு. அதுல இப்படி சகல தேவர்களுக்குமே வந்து அந்த வேள்வியில வந்து அவிர்வாகம் அதை அவங்க ஸ்வீகரிக்கிறோம். ஆனா அவங்க எப்ப ஸ்வீகரிப்பாங்கன்னாக்கா, முழுமுதற் கடவுளை ஸ்வீகரித்து விட்டால் அவங்க எந்த ஒரு கண்டிஷனும் வைக்காம அவங்க வந்து ஸ்வீகரிச்சிருவாங்க. இப்ப முழுமுதற் கடவுளுக்காக நம்ம எண்ணம் செய்யும் பொழுது, முழுமுதற் கடவுளை எண்ணாமல் நாம வந்து பிற தேவர்களுக்காக நாம் ஆற்றும் பொழுது வெறும் அந்த தேவதை மட்டும்தான் எண்ணி நாம செய்வோம் இல்லையா? இப்ப கணேச ஹோமம் செய்யறோம்னா இப்ப கணேசரை மட்டும்தான் நம்ம நினைச்சுட்டு செய்வோம். ஆனா அதுல முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே பகவானுக்கான அந்த 3 நாமங்களை சொல்லிட்டு தான் அவங்க செய்யறாங்க. இது நம்ம அப்சர்வ் பண்ணும்போது கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா? ஏன்னா யக்னங்களுடைய முழு பலனுமே இறைவனிடத்துலதான் போகும். அனைத்துமே அவர் தான் ஸ்வீகரிப்பார். அந்த பலனை எடுத்து நமக்கு வந்து கொடுப்பார் ஆக்சுவலி. சோ பலனை கொடுக்கறத விட நாம சமர்ப்பிக்கக்கூடிய அனைத்தையுமே அவர் ஏற்றுக்கொள்வார். சோ அதனுடைய பிரதி உபகாரமா நமக்கு என்ன வழங்கப்பட வேண்டுமோ அது கண்டிப்பாக அவர் வழங்குவார். இதுதான் உண்மை. யக்ஞம் என்பது அவருக்காக தான் வளர்க்கப்படுவதே. ஆனா நாம ஸ்பெஷலைஸ்டா வந்து சில தேவர்களுக்கும் நாம செய்கின்றோம். ஆனா உண்மையிலே எந்த யக்னமா இருந்தாலும் அந்த யக்னத்தினுடைய அவிர்வாகம் அவருக்குத்தான் போய் சேரும். சோ ஒரு முறை பகவானே வந்து அந்த யக்னத்தினுடைய அவிர்வாகத்தை ஸ்வீகரித்து விட்டால் பிற தேவர்களும் அவரை பின்தொடர்ந்து வந்து விடுவார்கள் என்பது இந்த இடத்துல சொல்லப்படுகிறது கருத்து. ஏன்னா இங்கே பிராமணர்கள் எந்த குற்றமும் இழைக்கவில்லை அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்தின் வாழையை நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதனால யாகசாலையில எந்த குற்றமும் நிகழவில்லை. இருந்தாலும் தேவர்கள் வந்து அவர்களுடைய அவிர்வாகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இது ஏன் என்று தெரியவில்லை அப்படின்றத வந்து அந்த அந்தணர்கள் வந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த அங்கன் வந்து பணிவோடு அவங்களிடத்துல கேட்கின்றான், நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா, அதனாலதான் தேவர்கள் வரவில்லையா, அப்படிங்கறது வந்து அவர்கள் ஸ்வீகரிக்கவில்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வைக்கும் பொழுது, அப்போ இந்த பிறவில நீ எந்த தவறும் செய்யல, நீ அதாவது ஒரு ஆன்மீக தன்மை கொண்ட ஒரு அரசன், அதனால நீ எந்த தவறும் செய்யல. ஆனா இப்போ நீ இந்த அனுபவத்தை நீ வந்து பெற்றிருக்கும் பொழுது இது அனைத்துமே பூர்வ ஜென்ம கர்ம பலன்கள் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க இல்லையா? மேலும் வந்து இப்போ நீ மீண்டும் வந்து இறைவனை நாடி நீ வரம் வேண்டு, அதாவது யக்னத்தை வளர்த்து நீ வந்து உனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று எண்ணி நீ வந்து பிரார்த்தித்து கொண்டு அந்த யக்னங்களை செய். அப்போ பகவானே தோன்றினால் ஆட்டோமேட்டிக்லி பிற தேவர்களும் அவரையே பின்பற்றி வந்து எல்லாத்தையுமே அவங்க ஸ்வீகரிப்பாங்க. இதுதான் வந்து இந்த 4-5 ஸ்லோகங்களுடைய சாராம்சம். ஓகே, இதுல இருந்து நமக்கு ஒண்ணு என்ன தெரியணும்னா, படிப்பினை அப்படின்னும் பொழுது நாம இன்னைக்கு நல்லவங்களா இருந்தா கூட ஏன் நாம இன்னைக்கு சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? கெட்டவர்கள் ஏன் இந்த ஒரு கான்செப்ட் வந்து நம்ம 18 டேஸ்ல நம்ம நிறைய வாட்டி படிச்சிருக்கோம் இல்லையா? ஏன் தீமை புரிபவர்கள் இவ்வளவு நன்மைகளை வந்து அடைகிறார்கள், ஏன் வந்து நன்மையாக இருக்கக்கூடிய செயல்களை புரியக்கூடிய அத்தகைய நல் உள்ளம் கொண்டவர்கள் ஏன் தீமையை அனுபவிக்கணும்? இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய தாற்பயம் இல்லையா? இதுல கருத்து என்னன்னா, ஒருத்தர் இந்த இந்த புவியில வந்து அவதரிக்கின்றார் என்றால் அது அவர்களுடைய நற்கர்மங்கள் மற்றும் துர்க்கர்மங்களுடைய கர்ம பலனை கொண்டுதான் இந்த பிரபஞ்சத்துல அவங்க அவதரிக்கிறாங்க இல்லையா? அதாவது நம்ம பற்பல பிறவிகள் எடுத்தது இந்த ஆத்மா
ஸோ நம்முடைய முந்தைய பிறவி ஆத்மா வரைக்குமே நாம் என்ன கர்ம பலன்களை பெற்றிருக்கின்றோம் இல்லையா, அதன் அடிப்படையில் தான் வந்து நம்முடைய இந்த இப்ப இருக்கக்கூடிய வாழ்நிலை வந்து நமக்கு அமைய பெறும் இல்லையா. அது சிறு பிராயமா இருக்கட்டும், திருமணமான பிறகா இருக்கட்டும், வயோதிகமா இருக்கட்டும், எந்த நிலையானா இருக்கட்டும், நாம செய்திருக்கக்கூடிய கர்ம பலன்களுடைய அந்த பகுதி தான் நாம் இப்போ இந்த இடத்துல பிறவியா எடுத்து நாம அனுபவிக்கின்றோம் இல்லையா. சோ அங்கன் வந்து எந்த தவறுமே வந்து செய்யவில்லை இந்த ஜென்மத்துல. அதற்கு அந்தணர்கள் வந்து சொல்றாங்க, நீ முற்பிறவியில வந்து ஏதாவது தவறு இழைத்திருப்பாய், அதனாலதான் இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து நாம சந்திக்க நேருகிறது அந்த அந்தணர்கள் வந்து எடுத்துரைக்கிறாங்க. சோ இதுதான் இந்த வரைக்கும் தான் நம்ம இந்த கான்செப்ட் வரைக்கும் தான் நம்ம படிச்சிருக்கோம். மேலும் அவர்களுடைய அறிவுறுத்துதல், எல்லாம் வல்ல இறைவனுக்கு நீ யக்னத்தை வள, அவர் வந்து அதை ஸ்வீகரித்தால் ஆட்டோமேட்டிக்கலி தேவர்களும் அவரவர்களுடைய அவிர்வாகத்தை அவர்கள் பெற்று நல்ல ஆசீர்வாதங்கள் என்பதை வழங்குவார்கள். சோ இப்படிப்பட்ட ஒரு அறிவுரை வந்து அந்த பிராமணர்கள் வந்து எடுத்துரைக்கிறாங்க. சோ அன்பிற்குரிய அரசனே, தேவர்கள் புறக்கணிக்கப்பட்டதாகவோ அல்லது அவமதிக்கப்பட்டதாகவோ கருதுவதற்கு எந்த காரணத்தையும் நான் காணவில்லை. அப்படின்னா அங்கன் வந்து எந்த ஒரு தவறுமே அந்த மாதிரி விஷயங்கள்ல கூட அவன் செய்யவில்லை என்பது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆயினும் வேள்விக்கு சாட்சியாக விளங்க வேண்டிய தேவர்கள் ஏனோ தங்கள் பாகங்களை பெறுவதற்கு வந்து மறுக்கின்றன. அப்படின்னா அந்த இடத்துக்கு வராம போனா they are not ready to take it up இல்லையா. இது ஏன் என்று எங்களுக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இங்க பொருள் உரையில ஸ்ரீல பிரபுபாதர் ரொம்ப அற்புதமான கருத்துக்களை கொடுத்திருக்கார். வேள்வியை நடத்தும் புரோகிதர்கள் ஏதேனும் தவறு செய்தால் தேவர்கள் தங்களுக்குரிய அவிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்ட. அதனாலதான் யக்னங்கள் இதெல்லாம் நடத்தும் பொழுது நம்ம அமைதி காத்து நம்ம கேட்கணும். சோ அந்த புரோகிதரை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா, அந்த ஃப்ளோவே வந்து இதாயிடும். அதனால யக்னங்கள் செய்யக்கூடிய அந்த புரோகிதர்கள் வந்து செய்யக்கூடிய அந்த பூஜையில தவறு இழைத்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்ன்றத வந்து அவங்க விளக்குறாங்க. வேள்வி அதாவது பக்தி தொண்டில் இது போன்று செய்யப்படும் தவறுகள் தான் சேவா அபராதம் இல்லையா. பக்தி ரசாமிரத சிந்துல வந்து ஐ திங்க் அநேக சேவா அபராதங்களை பற்றி அநேகமா சொல்லியிருக்காங்க. ஐ திங்க் 64 வரும். அந்த 64 வந்து பக்தி எப்படி சொல்றது இல்லையா. சேவா சேவர அபராதம் என்னெல்லாம் சேவா அபராதம் இல்லையா. சோ நாம அபராதங்கள் காலையில நம்ம வாசிக்கிறோம் இல்லையா. சேவா அபராதம் வந்து ஒரு நிமிஷம் லிஸ்டா பார்த்தாதான் நல்லா இருக்கும். எங்கேயோ போகுது. இது வந்து பிபிடியாவே இருக்கு. ஒரு நிமிஷம். இது வந்து கொடுத்துருக்கான், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும் இதுல. ஸோ அப்ஜெக்டிவ் ஜஸ்ட் நீங்க இந்த மாதிரி கூகுள் சர்ச் பண்ணா கூட உங்களுக்கு நிறையவே வரும் உங்களுக்கு. ஓகே ஓகே அனாலஜிஸ் சாதன பக்தி அந்த 64 பாயிண்ட்ஸ் வரும்ல, அதுதான் அதுலதான் வரும். அதுல 40
அதாவது டிடிஸ் முன்னாடி நம்ம காலை நீட்டிட்டு உட்காரக்கூடாது, டிடிஸ் முன்னாடி நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. இதெல்லாமே சேவை அபராதங்கள்ல நம்ம படிச்சிருக்கோம். ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி, ஹெட் ஆஃப் டிவோஷன்ல வரும். அதான் இதுல ஒரு இல்லைன்னா நம்ம அதுலயே சண்டையிடக்கூடாது, கூச்சலிடக்கூடாது, கால் நீட்டு உட்காரக்கூடாது, பகவானை நோக்கி சாப்பிடக்கூடாது இல்லையா? பிரசாதத்தை கூட அங்க சாப்பிடக்கூடாது. ஆமா, எதையுமே அதான் கோயில்ல பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் டெம்பிள்ல நீங்க பாத்திருக்கீங்களா? யாராவது அங்க பிரசாதம் கோயில் டிடிஸ்க்கு முன்னாடி பிரசாதம் விநியோகம் பண்றாங்களா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? கீழே போயிட்டு தான் நம்ம வாங்கணும், இல்லைன்னா வெளியில போயிட்டு தான் வாங்கணும். ஸோ அங்கேயே சாப்பிடணும், அங்கேயே வந்து வைக்காதம். எத்தனாவது சாப்டர்ல வரும்? சாப்டர் 8 மாதாஜி, offenses to be avoided ன்ட்டு சாப்டர் 8ல வருது. ஓகே ஃபைன். ஓகே, நீங்க இதை படிச்சீங்கன்னாக்கா one should not enter the temple of the deity in a car. அதாவது கார்ல செருப்போடையும், அதுக்கப்புறம் வந்து கார்லயே அப்படியே அதாவது கோயிலுக்குள்ள வந்து காரோட வர்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ யூ ஷுட் பார்க் அவுட் சைட். ஸ்லிப்பர் யூ ஷுட் லீவ் இன் த ஸ்லிப்பர் ஸ்டாண்ட். இதெல்லாம் வந்து கரெக்டா எடுத்துட்டு வரணும். ஒன் ஷுட் நாட் ஃபால் டு அப்சர்வ் த வேரியஸ் ஃபெஸ்டிவல்ஸ் ஃபார் த பிளஷர் ஆஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப். ஒன் ஷுட் நாட் ஃபெயில். அதாவது ஜென்மாஷ்டமி, அதுக்கப்புறம் ரத யாத்திரை, இது மாதிரி சமயங்கள் எல்லாமே முக்கியமான, எஸ்பெஷலி ஏகாதசி உபவாசம், இதெல்லாம் வந்து நாம விடாம செய்யணும்ன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் சேவா அபராதத்துல வருது. ஒன் ஷுட் நாட் அவாய்ட் பவுவிங் பிஃபோர் த டிடி. அதாவது டிடிஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? வென் யூ see, அதாவது கோயில நம்ம வந்து கடவுளை பார்க்கும் பொழுது நம்ம மனசு நம்மளே அறியாம அவருடைய பாதங்களுக்கு சேவம் பண்றதுக்கான நம்ம தலைய வந்து கண்டிப்பா வணங்கணும் இல்லையா? அந்த பாவத்தை நாம கண்டிப்பா கொண்டு வரணும். அப்பதான் அந்த ரிலேஷன்ஷிப்பே இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா நாம கோயில்ல பகவானை வந்து ஒரு கல் ரூபத்துல மட்டும் தான் நாம பார்க்கின்றோம் என்ற அர்த்தம். One should not enter the temple to worship the Lord without having washed one's hands or feet after eating. சாப்பிட்ட பிறகு கை காலெல்லாம் அலம்பாம வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது. ஓகே. One should not enter the temple in a contaminated state. இல்லையா? கண்டாமினேட்டட் ஸ்டேட் அப்படின்னும் போது நம்ம சரியா இந்த ஒண்ணு வந்து இந்த ஸ்ராத்தங்கள் இருக்கக்கூடிய சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்நானம் பண்ணாம வரக்கூடாது. சில பேர் வீட்டுல மரணம் துக்கம் நிகழ்ந்து விட்டா அந்த 11 days அந்த இது முடிச்ச பிறகுதான் நம்ம 12th day அந்த இது ப்ரோக்ராம் முடிச்ச பிறகுதான் வரணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து கண்டாமினேட்டட் ஸ்டேட்ல வந்து வரக்கூடாது. இஃப் த ஃபேமிலி இஸ் பிராமணா, தேர் கண்டாமினேஷன் பீரியட் வந்து 12 days. சத்ரியா அண்ட் வைஷ்யாஸ்க்கு வந்து மேக்சிமம் 15 days. அடுத்து சூத்ரருக்கு வந்து 30 நாட்கள். இதுவும் வந்து ஆல்ரெடி சாஸ்திர பிரகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஒன் ஷுட் நாட் பவ் டவுன் ஆன் ஒன் ஹேண்ட். அதாவது இப்படி பண்றோம்ல நம்ம இந்த ஹிருதயத்துல வச்சுட்டு இப்படி பண்றோம்ல, அது பண்ணக்கூடாது. பண்ணா இப்படிதான் ஃபுல்லா 2 கைகளை கொண்டு நாம செய்யணும். ஒன் ஷுட் நாட் சர்க்கம்லேட் இன் ஃப்ரண்ட் ஆஃப். நமக்கு நாமே நம்ம சுத்திரம் பாருங்க. நம்ம நிறைய வந்து ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. அதாவது நம்மளே நம்ம கடவுள் முன்னாடி என்ன பண்ணுவோம்? நம்மள சுத்திக்குவோம் இல்லையா? இது எல்லாருமே ஒரு ஹோமம் பண்ணணும்னா ஈவன் புரோஹிதரை கூட அதான் சொல்வார், நம்மள சுத்திக்கவே கூடாது அப்படிங்கிறது வந்து இதை பார்த்துதான். ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும். வி ஷுட் நாட் சர்க்கம்ப்ளேட் அவர் செல்ஃப். இப்படியே நம்ம அங்கேயே 3 சுத்து சுத்திட்டு நம்ம கீழே விழுந்து வணங்குவோம் இல்லையா? அது செய்யவே கூடாது. அது மேலும் வந்து such should be performed outside the temple structure at least 3 times daily. வெளி பிரகாரம் சுத்தனமே வழிய கடவுள் முன்னாடி அந்த மாதிரி சுத்தக்கூடாது. One should not spread his legs before the deity. கால் நீட்டி உட்காரக்கூடாது. ஓகே. One should not sit before the deity holding the ankles, elbows, knees. இப்படி கால் மேல காலை போட்டு இப்படி முட்டியாண்ட கையை வச்சுட்டு உட்காருவோம் இல்லையா சேர்ல இல்லையா? ரொம்ப ஒரு மாதிரி சொபஸ்டிகேட்டடா அந்த மாதிரி கடவுள் முன்னாடி உட்காரக்கூடாது. One should not lie down before the தூங்கக்கூடாது கடவுள் முன்னாடி. One should not accept prasada before the deity. கடவுள் முன்னாடி பிரசாதம் கொடுத்தா அங்கேயே நம்ம வாங்கிக்க கூடாது இல்லையா? ஸோ ரிசீவிங், அக்செப்டிங் மீன்ஸ் எடுத்துக்கிறது. One should never speak a lie before the deity. கடவுள் முன்னாடி போய் சொல்லக்கூடாது இல்லையா? One should not talk very loudly before the deity. அதாவது ரொம்ப சத்தம் போட்டு பேசுறது, அது செய்யக்கூடாது. One should not talk with others before the deity.
நம்ம கடவுள் முன்னாடி இருக்கும் பொழுது கடவுள் கிட்ட மட்டும்தான் நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை எடுத்துட்டு போகணும் இல்லையா? அதை எடுத்துட்டு நம்ம வந்து நம்ம குசலம் விசாரிக்கிறது, அடுத்தவங்களை பத்தி அவதூறு பேசுறது, இந்த இதெல்லாமே நாம செய்யக்கூடாது. அதெல்லாம் சேவா அபராதங்கள் என்று நாம தெரிஞ்சுக்கணும். ஒன் ஷுட் நாட் க்ரை ஆர் ஹால் பிஃபோர் த டிடி. அழக்கூடாது. ஒன் ஷுட் நாட் ஃபைட்டிங் செய்யக்கூடாது இல்லையா? சண்டை போடக்கூடாது. ஒன் ஷுட் நாட் சாஸ்டிஸ். அடுத்தவங்களை வந்து கடவுள் முன்னாடி வந்து இது பண்றது, ஏளனம் பண்றது இல்லையா? என்ன அவங்கள வந்து நமக்கு கீழே வந்து நடத்துறது இல்லையா? அந்த மாதிரி செயல்கள் செய்யவே கூடாது. அவர்கள் தவறு இழைத்திருந்தாலும் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த அர்ச்ச விக்கிரகங்கள் முன்னாடி கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஒன் ஷுட் நாட் பி சேரிட்டபிள் டு பெக்கர்ஸ் பிஃபோர் த டிடி. கடவுள் முன்னாடி வந்து அதாவது முன்னாடியே வந்து பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடக்கூடாது. மேலும் வந்து அதனாலதான் அவங்க எல்லாம் வெளியில உட்கார்ந்துருக்காங்க. ஒன் ஷுட் நாட் ஸ்பீக் வெரி ஹார்ஷ்லி டு அதர்ஸ். கத்தம் போட்டு கத்தக்கூடாது, அதாவது கடவுள் முன்னாடி. ஒன் ஷுட் நாட் வியர் பர் பிளாங்கெட் பிஃபோர் த டிடி இல்லையா? அதாவது நம்ம போர்த்திட்டு இது பண்றோம் இல்லையா, அந்த செயல் செய்யக்கூடாது. ஒன் ஷுட் நாட் சர்ப்ரைஸ் எனிவன். அதாவது கடவுள் முன்னாடி வந்து இப்ப நம்ம குளோரிஃபிகேஷன் பண்றோம் இல்லையா? இன் ஃப்ரண்ட் ஆஃப் டிடி வந்து நாம வந்து பக்தர்களுடைய, அதாவது இறைவனுடைய கருணையால் இந்த பக்தர் வந்து இவ்வாறு பண்ணாருன்னு வேணா நம்ம சொல்லலாம் முறைய. அவருடைய குளோரிபிகேஷனை வந்து அவர் முன்னாடி நம்ம, அதாவது இறைவன் முன்னாடி சொல்லக்கூடாது. அது வந்து தவறு இல்லையா? குளோரிபிகேஷன் ஆஃப் அதர்ஸ் வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஈவன் கடவுள் முன்னாடி, இவந்தோ அவங்க வந்து ஒரு சீனியர் டிவோட்டியா இருந்தாலும் கூட நாம இறைவன் முன்னாடி அவங்க கிட்ட காலில் விழுந்து வணங்குறத வந்து தவிர்த்திடணும். மேபி லிட்டில் பிட் சைட் அந்த மாதிரி ஸ்தலங்களை பார்த்து நம்ம வணக்கத்தை நாம நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கணும். கடவுள் முன்னாடியே வந்து அவங்கள நிக்க வச்சு நாம நமஸ்காரங்களை செய்யக்கூடாது. தட் இஸ் லைக் we are equating to the supreme இல்லையா? அது தவறு. அதாவது செகண்ட் அஃபென்ஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி. மேலும் வந்து ஒன் ஷுட் நாட் ஸ்பீக் இல் நேம்ஸ் பிஃபோர் த டிடி. அதாவது தவறுதலான வார்த்தைகள் எல்லாம் நாம பேசக்கூடாது. ஸோ மேலும் ஒன் ஷுட் நாட் ஃபெயில் டு வர்ஷிப் டிடி அக்கார்டிங் டு ஒன்ஸ் மீன்ஸ். அதாவது அவங்களுடைய அவங்களுக்கு என்ன முடியறதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்பேஸ்ல வந்து அவங்க வந்து பகவானை சேவிச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், வயதாக நம்மளால கீழே விழுந்து வணங்க முடியாது, அதனால நின்று நம்ம பகவான்ட்டு சேவிச்சுக்கலாம். சில பேருக்கு நடக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் இல்லையா? மானசீகமாக வந்து பக்தி கொள்றது. ஸோ இந்த மாதிரி வி ஷுட் ஆல்வேஸ் ஹாவ் தட். எப்பவுமே இறைவனை வந்து நம்ம நமஸ்கரிக்கக்கூடிய அந்த நிலை நமக்கு இருக்கணும். மேலும் ஒன் ஷுட் நாட் ஈட் எனி திங் தட் இஸ் நாட் ஆஃபர்ட் ஃபர்ஸ்ட் டு கிருஷ்ணா. எதை வேணாலும் நம்ம சாப்பிடக்கூடாது. பகவானுக்கு வந்து நைவேத்தியமா பண்ணதை மட்டும்தான் நம்ம ஸ்வீகரிக்கணும். ஒன் ஷுட் நாட் ஃபெயில் டு ஆஃபர் ஃப்ரெஷ் ஃப்ரூட் அண்ட் கிரெயின்ஸ். அதாவது எதையுமே முதல்ல வந்து அவருக்கு அர்ப்பணித்ததுக்கு அப்புறம் நம்ம உபயோகப்படுத்தணும் இல்லையா? மேலும் வந்து ஆஃப்டர் ஃபுட் ஹாஸ் பின் குக்டு ஒன் ஷுட் நாட் பி நோ ஒன் ஷுட் பி ஆஃபர்ட் எனி ஃபுட் ஸ்டெப்ஸ் அன்லெஸ் இட் இஸ் ஃபர்ஸ்ட் ஆஃபர்ட் டு த டீ. சமைச்சாச்சு, ஆனா அதை வந்து யாருக்கும் நம்ம முதல்ல போட்டக்கூடாது இல்லையா? சமைத்த பிறகு இறைவனுக்கு படையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாம அதை எடுத்துக்கணும். ஆஃப்டர் ஃபுட் குக் பண்ண பிறகு ஒன் ஷுட் நாட் ஆஃபர் ஒபேசன் சைலண்ட்லி டு த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு வந்து நாம போய் சும்மா சேவிச்ச கூடாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு தான் நம்ம, அது பலமா சொல்லிட்டு தான் நம்ம ஆஃபரிங் அபேசன்சஸ். இல்லைன்னா அவருடைய பிரேயர்ஸை வந்து சத்தமா தான் சொல்லி நாம அவர்கிட்ட வந்து, குரு மகாராஜ் கூட வந்து ஹரே கிருஷ்ணா குரு மகாராஜ் கிட்ட கூட நம்ம அப்படிதான் பண்ணணும். One should not fail to offer some praise in the presence of one should not fail to offer some praise in the presence of a spiritual master இல்லையா? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் முன்னாடி வந்து we should always give the glorification. கண்டிப்பா செய்யணும், அதை மறந்துடக்கூடாது. One should not praise himself. நம்மளை பத்தி நாம வந்து புகழ்ச்சி பண்ணிக்க கூடாது, அடுத்தவங்கள தான் நாம புகழாரங்கள் சூட்டணும். One should not deride the demigods before deity. ஸோ இந்த தவறும் நம்ம செய்யக்கூடாது இல்லையா? பகவான் முன்னாடி வந்து நம்ம வீட்டுல இப்ப எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் இல்லையா? சோ எப்படி நம்ம மங்களாரத்தி பண்றோம், நைவேத்தியம் பண்றோம், யாராவது எப்படி அனுஷ்டிக்கிறோம் சொல்லுங்க. சோ மங்களாரத்தி பண்ணும்போது பகவானுக்கு தான் நாம இந்த ஆரத்தி சுத்துவோம். அந்த ஆரத்தி சுத்தின பிறகு அந்த ஆரத்தியை வந்து அப்படியே வந்து நீங்க நம்ம இதுல அப்சர்வ் பண்ணணும். நம்ம வந்து இல்லையா, கீழே குரு பரம்பராக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அப்படியே தான் காட்டுவாங்க. நீங்க கிட்ட கோயில்ல போகும்பொழுது நீங்க அதை பார்க்கலாம், மங்களாரத்தி பார்க்கும் பொழுது. சோ அது வெறுமனே ஈவன் பிரபுபாதர் கிட்ட போயிட்டு வந்து இப்படி காட்ட மாட்டாங்க. தே வில் ஷோ ஒன்லி இப்படிதான், இப்படி பண்ணுவாங்க. ஓகே, சோ அதனால ஈவன் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கும் சரி, எவ்ரி ஒன் தே வில் ஒன்லி ஷோ. இறைவனுக்கு மட்டும்தான் அந்த ஆரத்தி, இறைவனுக்கு காட்டின ஆரத்தியை வந்து அவங்களுக்கு வந்து
காட்டுவாங்க, அவங்க அதை ஸ்வீகரிப்பாங்க. அது போல நம்மளும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது பிற தேவர்களை வந்து நாம மட்டும்தான் கிருஷ்ணா கான்சியஸ், எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ் கிடையாது இல்லையா? அதனால வந்து ஜோட்னா ஹை பண்ணி வச்சிருக்கோம். உண்மையிலேயே அந்த ஜோட்னா ஹையை வந்து பண்ணக்கூடாதுதான், ஆனா நம்ம இப்போ பண்ணி வச்சிருக்கோம். வி ஹவ் கிராஸ்ட் த்ரூ இத்தனை ஆண்டுகள் வந்து பண்ணியாச்சு. இனிமே அதை வந்து நம்ம முடிஞ்சா நம்ம மாத்த முடியும், முடிஞ்சா மாத்தலாம், முடியலைன்னா அது அந்த தேவர்களுக்கு நாம இந்த மங்களாரத்தி அப்படியே காட்டிட்டு போயிடணும், குரு பரம்பராக்கு அப்படியே காட்டிட்டு வந்துடணும். அங்கே போயிட்டு அவங்களுக்கும் வந்து இப்படி சுத்தக்கூடாது, பகவானுக்கு சுத்திட்டு அவங்களுக்கும் சுத்தக்கூடாது. ஓகே, அது வந்து அபராதம், சேவா அபராதம் அது. ஓகே, சோ மேலும் அவங்களுக்கு அதை காட்டும்போது அவங்க அதை ஸ்வீகரிக்கிறாங்க. இறைவனுக்கு காட்டின அந்த ஆரத்தியை முதல்ல அவங்களுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நாம எடுத்துக்கணும். ஓகே, so that's how the respect for the deities is been given. ஓகே, so இதெல்லாமே நாம இந்த ஒரு வாட்டி நீங்க இந்த அபராதங்களை ஒரு வாட்டி படிச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். மேலும் ஒன் should not touch the deity in the dark room. இல்லையா? நம்ம பூஜை முடிச்ச பிறகு விளக்கு, அதாவது நம்ம லைட் அணைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இருட்டுல போயிட்டு நம்ம வந்து உள்ள போறது இல்லையா, அதுக்கப்புறம் இந்த டீட்டிஸை தொடுறது, அது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த டனால் இஸ் அஃபென்சஸ். லைட்டை முறத்துக்கு போறதுக்கு முன்னாடி நாக் பண்ணிட்டு, இட் இஸ் லைக் நாம கூட வந்து யாராவது படுத்துட்டு இருந்தாக்கா என்ன பண்றோம், டக்குன்னு ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது நம்ம என்ன பண்றோம், நாக் பண்றோம், வரலாமான்ட்டு கேட்டுட்டு தான் போவோம் இல்லையா? பிகாஸ் அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றது தெரியாது. டிடிஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்க பேசிப்பாங்க, இதெல்லாமே அவங்க நம்மள மாதிரிதான். ஸோ அதனால வந்து வி ஷுட் நாட் கோ அண்ட் டிஸ்டர்ப் தெம். அதனால முதல்ல நாம என்ன பண்ணணும், நாக் பண்ணணும். இப்போ நாம இது நைவேத்தியம் பண்ணிட்ட பிறகு நம்ம டோர் சாத்திடுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் மீண்டும் அது ஸ்வீகரிக்கிறதுக்காக போகும்பொழுது அந்த மந்திரம் சொல்றோம் இல்லையா எடுத்துக்கிறதுக்கு. அது சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்க டோரை தட்டணும், தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் டோரை திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்வீகரிக்கக்கூடிய மந்திரத்தை மகாபிரசாதி கோவிந்த அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட இந்த பிரசாதமா நான் அதை ஸ்வீகரிக்கிறதுக்கு உங்களுடைய உத்தரவு வேணும் அப்படின்றத வந்து கேட்டுண்டு எடுத்துட்டு வரணும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா நீங்க டெவலப் பண்ணணும். தென் ஒன்லி இப்ப நம்ம எதையோ ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டு கபகபா வச்சுட்டு கபகபான்ட்டு வந்துடும். ஐ திங்க் நேற்று யாரோ பேசுனீங்க இல்லையா? ஸோ ஒரு விஷயமே வந்து அந்த டீட்டெயில்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் பேசுனாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை என்கிட்ட. ஸோ நாம வந்து ஒரு ஈடுபாடு இல்லாம செய்யறது அதெல்லாம் செய்யவே கூடாது. ஸோ அங்கே வந்து பாவம், இப்ப நம்ம முன்னாடி கூட யாராவது நமக்கு வந்து பிளேட்டை டங்கன் வச்சுட்டு அதுல சாப்பாடை போட்டுட்டு நீ சாப்பிட்டா சாப்பிடு சாப்பிடா காட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா நமக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரிதான் டீட்டெயில்ஸ் கூட வந்து நாம நல்லா அழகா வந்து எல்லாத்தையுமே அலங்காரம் பண்ணி தட்டுல வச்சுட்டு உள்ள நம்ம எடுத்துட்டு போயிட்டு அந்த டீட்டெயில்ஸ் கிட்ட வந்து இதை ஏத்துக்கணும்ன்றத பிரார்த்தனையை வச்சுட்டு அந்த ஆஃபரிங் மந்த்ராஸ் எல்லாமே சொல்லி நம்ம வந்து சர்வமும் அவருக்கே அர்ப்பணம்னு சொல்லிட்டு நாம அந்த இதை வந்து துளசி இதை போட்டு முடிக்கணும். ஓகே, ஸோ தட் இஸ் த ரிலேஷன்ஷிப். அந்த பாண்ட், அந்த பாவம் வந்து ஃபுல்லா அங்கதான் இருக்கணும். மனசு ஃபுல்லா நீங்க ஆஃபரிங் பண்ணும்போது வேற எங்கேயும் சுத்தக்கூடாது. அப்பதான் பகவான் அதை ஏத்துக்குவார். அவர் குழந்தை மாதிரிதான், அதனால நீங்க அந்த மாதிரிதான் நீங்க வந்து ஆஃபரிங் பண்ணணும். ஓகே, மனசு பொறுத்தா லைத்து வந்து ஆஃபரிங் பண்ணணும். அப்படிப்பட்ட அதுதான் நாம எடுத்து நம்ம வீட்டுல கொடுத்தா கூட அது பிரசாதமா வந்து சாப்பிடும் பொழுது நிறைய மாற்றங்கள் வரும். நாம எடுத்துட்டு போய் டங்கன் வச்சுட்டு டங்கன் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐ திங்க் பிரேமா மாதாஜி தான் சொன்னாங்க நினைக்கிறேன், அவங்க பொண்ணு எங்கேயோ அவங்க போயிட்டு வந்ததை வச்சு சொன்னாங்க. எஸ், ஜம்மு கோவில்ல கிருஷ்ணர் கோவில் தான் மாதாஜி. அங்க அப்படிதான் அவ்வளவு ஒரு பணிவு, அவ்வளவு ஒரு கதவை தட்டிட்டு அசந்து போய் வந்து சொன்ன மாதாஜி. அம்மா அவ்வளவு எனக்கு அப்படியே நான் மெய்மறந்து. No, that is how the relationship நாம எடுத்து வச்சுக்கணும். நம்ம we have to establish, அதாவது பகவானோட தொடர்பு. அப்பதான் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பே எடுத்துட்டு வரோம்னு அர்த்தம். இல்லைன்னாக்கா ஏதோ கடமைக்காக நாம எடுத்துட்டு போயிட்டு வைக்கிறோம், அப்புறம் அது முடிஞ்சிச்சா எடுத்துட்டு வந்து நாம சாப்பிடுறோம். அது பிரசாதமே இருக்காது. அது உண்மையிலே அது பிரசாதமே கிடையாது. இதுதான் உண்மை. பாவமின்றி படைக்கப்படக்கூடிய எதுவுமே. இப்ப நம்ம வீட்டுல யாராவது ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்தா என்ன பண்றோம், அவங்களுக்கு பார்த்து அதை வந்து நீட்னஸா அழகா வந்து வச்சு அவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்கள வந்து போற வரைக்கும் கவனிச்சு அவங்கள வெளியே அனுப்புறோம் இல்லைங்களா? அனுப்புறோமா இல்லையா? கேரிங்கோட. அந்த கேரிங் தான் நம்ம டெய்லி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது பண்ணணும். வித் தட் கேர் ஒன்லி வி ஷுட் டு. ஸோ இன்றைக்கு இருந்து நாளைக்கு போகக்கூடிய அந்த மனிதனுக்கே நம்ம இவ்வளவு பார்க்கும் பொழுது நமக்கு இதெல்லாம் கொடுத்து நம்ம ஒரு வேளை உணவு கூட நம்ம உண்கின்றோம் என்றால் அவருடைய கருணையால் நாம் உண்டு கொண்டிருக்கின்றோம் என்னும் பொழுது அதை நாம மனசு பூர்த்தியா வந்து நாம செய்யறதுல நமக்கு என்ன எங்க குறைஞ்சு போயிட போறோம் நம்ம இல்லையா? So we are not going to miss anything in that.
அதனால அந்த செயலை செய்யறதுக்கு நமக்கு ஏன் அந்த மனசு வரமாட்டேங்குது? தட்ஸ் ஹவ் இந்த முதல்ல அந்த பாவம் வரலன்னாலும் பரவாயில்ல, கிருஷ்ணா எனக்கு உன்கிட்ட இந்த ஈடுபாடு வராம கூட நான் செய்யறேன், அதனால தவறா நினைச்சுக்காத, போக போக எனக்கு அந்த பாவத்தை கொடு அப்படின்ட்டு அவர்கிட்ட நீங்க கேட்டு பெறலாம். அப்போ உங்களுக்கு அந்த தாத்பரியம் கண்டிப்பாக விளங்கும். நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லி ஏன் மனசை கல்லாக ஒரு முறை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெரி பிகினிங்ல பார்க்கும் பொழுதுனா எனக்கு அந்த பாவமே வராது. ஆனா போவேன் வைப்பேன், பக்தி உண்டு, ஆனா அந்த பாவமே வராது, ரிலேஷன்ஷிப்பே வராது. ஏன் என் மனசு இப்படி கல்லு மாதிரி இருக்கு அப்படின்னு தான் தோணும் எனக்கு. எஸ், இட் இஸ் ரியலி லிட்ரலி லைக் எ ஸ்டோன். கல்லு மாதிரிதான் இருக்கு நம்ம மனசே. கல்லு மாதிரி இருக்கும் பொழுதுதான் அந்த ரிலேஷன்ஷிப்பே வராது இல்லையா? சோ உண்மையிலே பகவான் நமக்கு இதெல்லாம் கொடுத்திருக்காரு அப்படிங்கறத உணர ஆரம்பிச்சா கண்டிப்பா அந்த கல்லு கூட கரைய ஆரம்பிக்கும் இல்லையா? சோ அந்த பாவத்தை ஒரு நாள்ல எடுத்துட்டு வரவே முடியாது. we have to develop that. ரொம்ப முக்கியமானது அது ஆக்சுவலி. சோ இல்லைன்னா ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா பகவான் அதை ஸ்வீகரிக்கவே மாட்டார். நீ அன்பு கொண்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி நீ பெரிய படையல் போட்டு நீ அதை அலங்காரமா போட்டு போட்டோ எடுத்து அடுத்தவங்களுக்கு நம்ம பண்றோம் இல்லையா? ஜென்மாஷ்டமி இப்ப பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பேர் அந்த போட்டோஸ் ஷேர் பண்ணிருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லையா? உண்மையிலே அதை பக்தி கொண்டு நம்ம பண்ணியிருந்தோம்னா அது உண்மையும் மேன்மையானது, இன்னும் மேன்மை. இல்ல அதை நம்ம அலங்காரமா நினைச்சுட்டு மட்டும் நம்ம பண்ணோம்னா அது பகவான் ஏத்துக்கவே மாட்டார். அவ்வளவு அலங்காரத்தை பகவான் பக்தி என்று அவர் எதிர்பார்க்கறதே கிடையாது. நீங்க ஒரே ஒரு புஷ்பத்தை வச்சு நீங்க சிம்பிளா ஒரு அதாவது ஒரு சிம்பிள் ஃபுட் இல்லையா, ஒரு புஷ்பம், ஒரு இலை, ஒரு நீர், ஒரு கனி, இவ்வளவு வச்சா கூட பகவான் ஏத்துக்கிறார். ஆனா அந்த இடத்துல பக்தி பாவம் இருக்கணும், இறைவன் அதை உண்பார் என்ற மனசு இருக்கணும் இல்லையா? சோ அவர் ஸ்வீகரித்த அந்த பழத்தை எல்லாருக்குமே கொடுக்கணும், நன்மை அடையட்டும்னு நினைக்கிறோம். 4 திராட்சை வச்சு 4 திராட்சை வச்சு காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கு 4 திராட்சை வச்சா போதும் மாத்தாஜி. எஸ், நமக்கு சக்தி என்னவோ அதை வைக்கலாம். இந்த பாவத்தை நாம கண்டிப்பா கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்க பாருங்க உங்க வீட்டுல எல்லாமே மாற்றம் என்பது கண்டிப்பாக நிகழும். எது வரைக்கும் இந்த பாவம் இது உண்மையிலே அது கரெக்ட் தான். ஏன்னா கல்லு மாதிரி இருக்கக்கூடிய மனசுல நமக்கு எப்பவுமே அந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் மேலதான் நமக்கு அந்த நம்பிக்கை, அதுக்கப்புறம் அந்த அன்பு, இதெல்லாமே நம்ம பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல தான் பார்ப்போம் இல்லையா? அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, தங்கை இல்லையா, பிள்ளைகள் இல்லையா, மாமன்கள், இந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் அவங்களோட எடுத்த உடனே அவங்க கிட்ட கூட வராது. அவங்களோட நமக்கு ஈடுபாடு வந்த பிறகுதான் நம்ம அன்பையே காட்டுவோம் அவங்க கிட்ட. சோ அதே மாதிரி நிலைய இறைவனும் நமக்கு பிசிக்கலா வந்தா கண்டிப்பா செய்வோமோ என்னவோ நம்ம. ஆனா இறைவன் நம்ம கண்களுக்கு நம்ம கண்ணு முன்னாடிதான் இருக்கார், ஆனா அதை பார்க்கக்கூடிய அந்த தகுதி தான் நம்ம கண்களுக்கு கிடையாது. அதனால இல்லாத ஒன்று மாதிரிதான் நம்ம நினைச்சுட்டு நாம செய்யறோம் இல்லையா? சோ பகவான் எடுத்துப்பாரு அப்படின்னு நம்ம வச்சுட்டு வந்துடுறோம் நம்ம. ஆனா உண்மையிலேயே அந்த இடத்துல பாவம் என்பது இருக்கணும். ஓகே, இது மீதம் இருக்கக்கூடியதை நாளைக்கு பாக்குறேன் நான் இந்த இது. ஓகே, இந்த 31 வரைக்கும் பண்ணியிருக்கோம்ல, இதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ டீடிஸ் வர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? மைத்ரேயர். சோ இந்த புரோகிதர் மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்லோகம், இந்த படிச்ச ஸ்லோகம் வரைக்கும் மொழிபெயர்ப்பு படிச்சிடலாம். ஓகே, அது சிம்பிளா தான் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி அது ரொம்ப டைரக்ட் மீனிங் தான். அதனால இந்த அபராதங்களை மட்டும் நாளைக்கு பார்ப்போம். மைத்ரேயர் கூறினார், புரோகிதர்களின் வார்த்தையில கேட்ட மன்னன் அங்கன் மனம் துயர் கொண்டார். ஏன்னா அவர் செயின்ட்லி கிங் இல்லையா? சோ அவருக்கு நாம் என்ன தவறு? எப்பவுமே தர்மத்தின் பால் நடப்பவர்கள் அடுத்தவர்களுடைய குறைகளை குறைகளாக கருத மாட்டார்கள். தங்களிடம் என்ன குறை என்பதை தான் ஃபர்ஸ்ட் யோசிப்பாங்க இல்லையா? தேவர்கள் ஏன் வரவில்லை அப்படின்னா தேவர்கள் மீது குறையை காணாமல் அவர் என்ன நினைக்கிறார், இந்த இடத்துல தான் என்ன தவறு இழைத்தோ அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் பார்க்கிறார். யாரு? அங்கன், மன்னன் அங்கன் அனுமதி பெற்று வேள்விச்சாலையில் குழுமி இருக்கும் அனைத்து புரோகிதரும் கேட்கலானார் இல்லையா? மனம் துயர் கொண்டது. அவர் என்ன கேட்கிறார்? புரோகிதற்குரிய மரியாதையுடன் மன்னர் அங்கன் கேட்கலானார், மரியாதைக்குரிய அந்தணர்களே, நான் என்ன குற்றம் செய்தேன் என்பதை அருள் கூர்ந்து எனக்கு எடுத்துரைங்க. நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தா அதை சொல்லுங்க இல்லையா? அது ரொம்ப முக்கியம். முறையாக அழைத்தும் கூட தேவர்கள் இவ்வேள்வியில் கலந்து கொள்ளவோ அல்லது அவர்களுக்கு சேர வேண்டிய அவிர்வாகத்தையோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை இல்லையா? சோ என்று இந்த இடத்துல கேட்கிறார். அதற்கு தலைமை புரோகிதர் சொல்றார், நீ இப்பிறவில நீ எந்த தவறும் செய்யவில்லை, பாவமும் செய்யதில்லை, ஆகையால் என்னிலையும் நீ குற்றவாளியும் கிடையாது. ஆனால்
உனது சென்ற பிறவில் நீ செய்த பாவம் நீ பாவம் செய்திருப்பாய் என்று நாங்கள் கருதுகிறோம். அதன் காரணமாகவே தான் உன்னிடம் இத்தனை நற்குணங்கள் இருந்தும் உனக்கு ஒரு புத்திரன் இல்லாது போயிற்று இல்லையா. தேவர்கள் வந்து அதை ஏத்துக்கலன்னா வந்து பேசிக்கலி அருள் புரியலன்னு அர்த்தம். அவங்களுடைய கருணையும் இவருக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். திருமணத்தின் நோக்கமே தனக்கு ஒரு ஆஃப்ஸ்பிரிங், அதாவது தனக்கு ஒரு வாரிசு வேணும் இல்லையா. சோ அந்த ஏன்னா இந்த ஸ்ராத்தம் எல்லாருமே வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறவங்க கிடையாது. ஏன்னா பொதுவான சில செயல்கள் அனைத்துமே வந்து நம்ம வந்து எதன் அடிப்படையில நம்ம எடுத்துட்டு போகிறோம்னா நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம நடந்து செல்கிறது. சோ சாதாரண மனிதர்களுடைய நிலை மட்டும்தான் நாம என்ன வேண்டுமே ஒழிய நம்முடைய பெஞ்ச்மார்க் எல்லாமே வந்து சாதாரண மக்கள் அடிப்படையில தான் பேசும். புத்திரஹீனம் கிரகம் சூன்யம், அதாவது புத்திரன் இல்லாத ஒரு இல்லம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூன்யமயமானது, அதாவது அந்த வாழ்க்கை வந்து வெறுக்கத்தக்கது. நம்ம கூட சில பேருக்கு குழந்தை இல்லாதவங்களை பார்க்கலாம் இல்லையா, அவங்க மனசு ரொம்பவுமே வருத்தப்பட்டிருப்பாங்க. உண்மையிலே இது ஒன் ஆஃப் த பெரியவானுடைய ஒரு ஐ திங்க் இது நான் வெரி லாங் பேக் 2-3 years பிஃபோர் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைப்பேன். ஸோ ஒரு தம்பதிகள் வந்து பெரியவாவை சேவிச்சுட்டு தனக்கு குழந்தை இல்லையேன்ட்டு நிறைய வாட்டி அவரை வந்து சந்திக்கும் பொழுது எல்லாமே அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பாராம். ஸோ அதற்கு வந்து அவர் பெரியவா ஒரு நாள் வந்து சொன்னாராம், முற்பிறவியில் வந்து அவர் வந்து குழந்தைகளை வந்து ரொம்பவுமே வந்து இம்சையான முறையில வந்து வளர்த்திருக்கார். அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அன்பு அதை பாராட்டுறதை விட நிறைய அடிச்சு துன்புறுத்தி அந்த மாதிரி ஒரு செயல்கள் ஈடுபட்டதாலதான் இந்த ஜென்மத்துல உனக்கு வந்து பிள்ளைகள் கிடையாது அப்படிங்கறது வந்து பெரியவாவே சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம முன் பிறவில நாம் என்ன செய்தோமோ அதனுடைய பலனை இந்த இடத்துல அனுபவிக்கிறோம். நம்முடைய குழந்தைகளை வந்து நாம துன்புறுத்தக்கூடாது, ஆனா நல்வழிப்படுத்தி கண்டிப்போட வளர்த்து செல்லணும். அன்பு கொண்டுதான் கண்டிப்பு பண்ணணுமே ஒழிய அடிச்சு நம்ம கண்டிப்பு பண்ணா அது கடைசி வரைக்குமே நிற்காது. ஓகே, அடிப்பதால் எந்த பிரயோஜனமே கிடையாது. அது வந்து தந்தை இப்படி அடிச்சாரே தாய் இப்படி அடிச்சாரேன்னு மட்டும்தான் குழந்தை நினைக்குமே ஒழிய தன்னுடைய தவறை அது உணரவே உணரும். சோ தவறை உணர்ற விதத்துல சிறு பிராயத்துல இருந்தே கண்டிப்பு கலந்த அன்பு அதைதான் நம்ம செலுத்தணும். ஆனா அது எல்லாருக்குமே அந்த பக்குவம் என்பது கிடையாது இல்லையா. நாம எந்த குணாதிசயத்துல இருக்கிறோமோ அதற்கேற்ற வெளிப்பாட நாம கண்டிப்பா வெளிப்படுத்திடும். அதனால இந்த பிறவில நாம குழந்தைகளை நாம் எந்த அளவுக்கு துன்புறுத்துறோமோ அந்த அடுத்த பிறவில நமக்கு குழந்தை இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்படும் என்பதை இந்த இடத்துல குழந்தைகளும் சரி, அடுத்து பாவங்கள், அதாவது புத்திரங்களுக்கு சம்பந்தப்பட்ட பாவங்கள் நாம செய்திருந்தால் ஒழிய நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வராது. சோ இப்பிறவில் மன்னன் அங்கன் மிகவும் புனிதமானவன் தான். ஆயினும் அவரது முற்பிறவில் அவர் செய்த பாவத்தினுடைய விளைவால் அவருக்கு புத்திர பாகியம் இல்லாமல் போயிற்று. இதன் முடிவு என்னவென்றால் முற்பிறப்பில் ஒருவர் செய்த பாவத்தின் விளைவு இப்பிறப்பில் அவனு புத்திரில்லாது இருப்பதாகும் என்பது பொருள். ஓகே, மேலும் ஓ மன்னனே, அனைத்து மங்களங்களும் உனக்கு உண்டாவதாக. அதற்கு சொல்யூஷனும் இந்த இடத்துல கொடுக்குறாங்க. உனக்கு புதல்வன் இல்லை, ஆகவே நீ பரமபுருஷ பகவானை நீ வந்து அவருக்கு வந்து நீ வந்து பக்தி கொள். அதாவது புத்திர காமேஷ்டி யாகமை செய்தால் பகவான் வந்து உனக்கு அருள் பாலிப்பார் இல்லையா. அப்ப அந்த அருள் பாலிப்பை கொண்டு நீ வந்து உனக்கு அப்போ தேவர்களும் வந்து அதை வந்து ஸ்வீகரிப்பாங்க. பகவானே வந்து ஸ்வீகரிச்சா தேவர்களும் வந்து அந்த யாகத்துல வந்து அவர்களும் கலந்து கொண்டு அதை வந்து செய்து கொள்வார்கள். அனைத்து வேள்விகளுக்கும் நாயகனாக விளங்கும் முழுமுதற் கடவுளான ஹரி உனக்கு ஒரு புதல்வன் வேண்டும் என்பதற்காக அழைக்கப்பட்டார் என்றால் அனைத்து தேவர்களும் அவருடன் சேர்ந்து வந்து வேள்வியில் அவரவருக்குரிய அவிர்வாகத்தினை அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள் இல்லையா. அதாவது மேல இருக்கிறவங்க வந்து வாங்கிண்டா கீழே இருக்கிறவங்க அவரை ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா வாங்கிப்பாங்க, எந்த கொஸ்டினும் சொல்ல மாட்டாங்க. ஒரு வேள்வியானது எப்பொழுது செய்யப்பட்டாலும் அவ்வேள்வி அனைத்து வேள்வியின் பலன்களை அனுபவிக்கும் பகவானுக்காக ஆற்றப்படுவதாகும், அவருடைய திருப்திக்காக செயல்படுவதாகும். மேலும் பகவான் விஷ்ணு அவ்வேள்வியின் சாலையில் தோன்றுவதற்கு சம்மதித்தார் என்றால் தம் தலைவர் தொடர்ந்து அனைத்து தொண்டர்களுமே இல்லையா. அது போல இங்கே பகவான் தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடிய பகவான் தோன்றினால் பிற தேவர்கள் எல்லாருமே அங்கே வந்து அந்த வேள்வியில வந்து அர்ப்பணிக்கப்படும் அவர்களுக்குரிய அவிர்வாகத்தை அவர்கள் வந்து சீகரித்துக் கொள்வார்கள். இதன் முடிவு என்னவென்றால் வேள்வியானது பகவான் விஷ்ணுவுக்காக செய்யப்படுவதை ஒழிய பிற தேவர்களுக்கானது அன்று அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, வாஞ்ச கல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நல்லா பிக்கப் ஆயிட்டு இருக்கு. ஓகே, ஐ திங்க் இந்த வாட்டி பிகாஸ் ஆஃப் இந்த ப்ராசஸ் பிரகாரம். ஸோ மகாலட்சுமி மாதாஜி அவங்களுடைய குழந்தைங்க 2 பேருமே இந்த சேவையில ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்க செய்யக்கூடிய இந்த கைங்கரியத்தை வந்து அவங்க கடைசி வரைக்கும் நல்லபடி செய்யணும். மகாலட்சுமி மாதாஜி இந்த சேவையை கடைசி வரைக்கும் தொடரணும்னு எல்லாரும் ஒரு முறை வந்து பிரார்த்திச்சுக்கலாம். ஏன்னா டிவோட்டிஸ் இல்லாம நாம கிளாஸ் நடத்த முடியாது இல்லையா? ஸோ இப்போ நீங்க அந்த ஜூன் கிளாஸஸ், ஜனவரி கிளாஸஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் 45 ஆர் என்ரோல்ட் இன் 9 PM இல்லையா? ஹரிபோல் 47 ஆர் தேர் இன் தட் அட்லீஸ்ட் 40 டிவோட்டிஸ். நம்ம எல்லாருமே வந்து 4-5 பேர் அட்மின்ஸ் எல்லாம் போனா கூட மிச்சம் 40 பேர் வந்து டிவோட்டிஸ் இருக்காங்க. ஸோ தட் இட் செல்ஃப் இஸ் அ கிரேட் ரெஜிஸ்ட்ரேஷன். ஏன்னா 10 பேர் 15 பேர் தான் ஒரு கிளாஸ்லயுமே இருக்காங்க. ஸோ 7 மணி கிளாஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 22 பேர், அதுல 20 பேர்னா கேரண்டி இருப்பாங்க. அடுத்து வந்து 3 மணி கிளாஸ் 26 பேர், அதுல 3 பேர் 4 பேர் போனா கூட நம்ம டீச்சர் எல்லாரும் போனா கூட 22 பேர். ஐ திங்க் இட் இஸ் டே பை டே இட் இஸ் கோயிங். 6 AM கூட வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க சில பேர் வந்து. ஸோ அந்த அவங்கள வந்து நம்ம அந்த சமயத்துக்கு வந்து கால் பண்ணி அவங்கள வந்து 3 மணியோ 7 மணியோ 9 மணிக்கோ மூவ் பண்ணிக்கலாம். லெட் தம் என்ரோல். ஏன்னா அந்த அந்த குரூப் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அதனால வந்து நம்ம வீல் மூவ் இட். அதுலயும் நிறைய பேர் வந்தாங்கன்னாக்கா இஃப் சம் டீச்சர் இஸ் ரெடி டு டேக் அப், லெட் தம் டேக் அப். ஸோ இதுவும் ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஓகே, 18 days. ஓகே, எல்லாருமே பிரார்த்திங்கோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நல்லபடியா முன்னேற்றம் அடையணும். ஸோ நிறைய பேர் நம்மள மாதிரி வந்து பக்தியில வந்து ஈடுபடணும்னு சொல்லிட்டு பிரார்த்திச்சுக்கோ. ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியே வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम